ஹரே கிருஷ்ணா. ஓகே. நம்ம இப்போ பகவத்கீதையில L2 லெவல் 2ல இருக்கோம். வேதவல்லி மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே. L2ல சாப்டர் 3 நம்ம பார்க்குறோம். கர்ம யோகம். கர்மா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கர்மா அப்படின்றது செயல்கள். அதில் வந்து நம்ம செயல்கள் மூலியமா பகவானோட நம்மளை எப்படி இணைச்சிக்கிறது அப்படின்றத நம்ம கர்மயோகத்தில் நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நம்ம செய்கிற செயல்கள். ஒரு நாளைக்கு நம்ம நிறைய செயல்கள் செய்வோம். வாழ்க்கையில் நிறைய செயல்கள் செய்வோம். எல்லா செயலுக்கும் நம்மளுக்கு பலன்கள் உண்டு. அப்போ அந்த பலன்களை அனுபவிக்கிறதுக்காக நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் இருக்கோம். இப்போ காரணம் தெரிஞ்சு போச்சு. நம்ம ஏன் இந்த பிறப்பு இறப்பு அப்படின்ற சுழற்சியில் நம்மளாம் இருக்கோம் அப்படின்றதுக்கு காரணம் நம்மளுக்கு ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு. கர்மா அப்படின்றதுனால தான். சரிங்களா? நமக்கெல்லாம் ஒரு கஷ்டம் இருக்குது அப்படின்னா அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுவோம். இப்போ நமக்கு தலை வலிக்குது அப்படின்னா உடனே என்ன பண்ணுவோம்? அப்படியே தலைவலியோடயே நம்ம வாழ்வோமான்னு மாட்டோம் இல்லைங்களா? அதை எப்படி சரி பண்ணுறது? அது அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக ஸ்பான்டேனியஸாக நம்மளுக்கு அது வரும். இந்த பிரச்சனை இருக்குது, அதை நம்ம சரி பண்ணணும் அப்படின்னு. அதே மாதிரி நம்ம ஏன் இந்த பிறப்பிறப்பு சுழற்சி அதில் இருக்கோம் அப்படின்றது நம்மளுக்கு சமயத்தில் தோணும் இல்லைங்களா? எல்லாம் நம்ம வந்து பிறக்கிறோம். நிறைய விஷயத்த வந்துட்டு நம்ம வந்து என்னது, நான் எனது அந்த ஒரு எண்ணத்தில் நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்கிறோம். என்னென்னமோ நம்ம அச்சீவ் பண்ணணும்னு நினைக்கிறோம். பாதி நிறைவேறுது, நிறைய நிறைவேற மாட்டேங்குது. அப்புறம் திடீர்னு ஒரு நாள் இறப்புன்னு வரும்போது எல்லாத்தையும் விட்டுட்டு போயிடுறோம். இது ஒரு கண்ணாமூச்சி விளையாட்டு மாதிரி இருக்கு இல்லையா? எதுவுமே நிரந்தரம் இல்லாமல் இருக்கு. ஆனால் என்னது அப்படி நான் எனதுன்ற எண்ணத்திலேயே நம்ம அட்டாச்மெண்ட்லேயே நம்ம வாழ்கிறோம். அப்போ நம்ம எல்லாருக்கும் ஒரு கொஷின் இருக்கும் இல்லையா? இது ஏன் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்குது அப்படின்னு. ஸோ அப்போ நம்மளுக்கு அதுக்கான சொல்யூஷன் என்னன்றதை நம்மளுக்கு பகவத்கீதையில் ரொம்ப தெளிவாக தெரியுது. நம்ம வந்து இந்த மாதிரி ஒரு இந்த ட்ரெயின் ஜேர்னி சொல்லலாம். சரிங்களா? இந்த ஒரு டெம்பரரியான வாழ்க்கையில் நம்ம ஏன் இருக்கோம்னா, நம்ம செய்கிற இந்த செயல்களோட பலன்களை அனுபவிக்கிறதுனால தான். சரிங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும்? சரி இதுதான் காரணமா? அப்போ நம்ம அதை என்ன பண்ணிடணும்? சரி பண்ணிடணும். இல்லைங்களா? அப்போ அது சரி பண்ணுற விதம் தான் வந்து நம்மளை பக்தி மார்க்கத்தில் கொண்டு போகிற பக்தி யோகம். பகவானுக்கு நம்ம எப்படிலாம் நம்ம பக்தி பண்ணுறோமோ, அப்போ நம்ம இந்த கர்ம பலனில் சிக்க மாட்டோம். அப்போ நம்ம முக்தி அடைஞ்சிருவோம். பகவான் லோகத்தை அடைஞ்சிருவோம். அங்கே போனால் நம்மளுக்கு எந்த கஷ்டமும் இருக்காது. எப்பயும் ஹாப்பியாக இருக்கலாம். அங்கே டிசைட் ட்ரீ வேற இருக்குங்களாம். சரிங்களா? நம்ம என்னெல்லாம் கேட்குறோமோ அதெல்லாம் நம்மளுக்கு உடனே கொடுக்குமா அங்கே. பகவானே இருக்காங்க. சரிங்களா? அதுவும் இல்லாமல் டிசைட் ட்ரீயும் இருக்கான். சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து அங்கே வந்து இருட்டுலாம் கிடையாது. எப்பயும் பிரகாசம் தான். எப்பயும் பிளிஸ்ஃபுல்னஸ் தான். ஏன்னா ஆத்மாவில் பிளிஸ்ஃபுல்னஸ் தான் இருக்குது. சோகம் அதெல்லாம் இருக்கா? சச்சித் ஆனந்தம் இல்லையா? இதுதான் ஆத்மாவோட சொரூபம். அப்போ அதில் சோகம் அதெல்லாம் கிடையாது. அப்போ அங்கெல்லாம் நம்மளுக்கு சோகம் கஷ்டம்னா என்னன்னே தெரியாது. அன்சர்டினிட்டி ஆன்சைட்டினா என்னன்னே தெரியாது. அதெல்லாம் என்ன அப்படின்னு நம்ம கேட்போம். அப்படிலாம் ஒன்று இருக்கா அப்படின்ற மாதிரி அங்கே இருப்போம் நம்ம. சரிங்களா? அப்புறம் வந்து பர்த்டேத்து ஓல்டேஜ் டிசீஸ் கிடையாது நமக்கு. நம்மளால் பிறரால் இயற்கையால் வர கஷ்டங்கள் கிடையாது. ஸோ அங்கே உள்ளது எல்லாமே நித்தியம். பகவான் அதுக்கப்புறம் அங்கே உள்ள நித்தியஸ்வரிகள் முக்தாத்மாக்கள் எல்லாருமே சேர்ந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? நம்மளோட எட்டர்னல் ரிலேஷன்ஷிப்பு எப்பயுமே நமக்கான ஒரு ரிலேஷன்ஷிப் என்ன அப்படின்னா பகவான் அவங்களுக்கும் நமக்குள்ள அந்த உறவு தான். சரிங்களா? ஸோ அந்த உறவில் ஏன்னா இப்போ நமக்கும் வந்துட்டு உறவுலாம் இருக்குது. சுற்றி ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு எல்லாம் இருக்காங்க. ஆனால் இது நிரந்தரமான உறவானா கிடையாது இல்லைங்களா? ஃப்ரெண்ட்ஸுன்றதாங்க மாறிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த பிறவி முடிஞ்சோடனே நம்மளுக்கு அந்த ஃபேமிலி ரிலேஷன்ஷிப் அதெல்லாமும் மாறிடும் இல்லைங்களா? ஆனால் பகவான் லோகத்தில் எப்பயுமே நித்தியமான உறவு ஆத்மாவுக்கும் பகவானுக்குள்ள அந்த உறவு தான். சரிங்களா? அந்த 5 ரசத்தில் ஒரு ரசத்தில் நம்ம இருப்போம். சாந்த ரசம், வாத்சல்ய ரசம், சாக்கி ரசம், மாதுரி ரசம், அதுக்கப்புறம் தாசி ரசம். ஸோ இந்த மாதிரி 5 ரசத்தில் ஒரு ரசத்தில் இருப்போம். ஸோ அப்போ எல்லாமே பர்ஃபெக்டாக பகவான் லோகத்தில் நம்ம என்ன பண்ணுவோம்? அழகாக நம்மளோட சோல் நேச்சரில் பக்தி பண்ணிகிட்ருப்போம். ஸோ அதுதான் நம்ம அடைய வேண்டிய இலக்கு. அதை நம்ம எப்படி அடையணும்? அங்கே போக விடாமல் தடுக்கிறது என்ன அப்படின்னா, நம்ம வந்து பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள்னால நம்ம அங்கே போகாமல் இங்கேயே தங்கி இப்போ இந்த சிரமங்கள்லாம் அனுபவிச்சுட்ருக்கோம். ஓஷன் ஆஃப் மிசரிஸ். சரிங்களா? ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த விஷயம்லாம் நம்மளுக்கு தெரிய வருது. எதனால்? பகவத்கீதை நம்மளோட மேனுவல், லைஃப் மேனுவல். பகவான் நமக்காக பர்சனலாக கொடுத்த கைடன்ஸு. சரிங்களா? உபதேசங்கள். ஸோ இதை நல்லா ஸ்வீகரிச்சுக்கணும். ஆசையாக அனுபவித்து நம்ம வாழ்க்கையில் முடிஞ்ச வரைக்கும் கடைபிடிக்கணும் குருவோட கைடன்ஸில். ஓகேங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து கர்மயோகம் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு முன்னாடி நம்ம மங்களாச்சரண் ஆஃபர் பண்ணிடலாம். யாருக்கு மங்களாச்சரண் ஆஃபர் பண்ண விருப்பம் இருக்கா? ஆச்சாரியர்களுக்கு, பரம்பரைக்கு, பகவானுக்கு இல்லையா?
சரி நான் யாராவது பண்றேன் பிரணத்தி மாதாஜி. பாடுறீங்கன்னு மாதாஜி. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பண்றேன் மாதாஜி. பண்றீங்களா? ஆஃபர் பண்ணி கொடுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்காய சத்சுருமிலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபிஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதாமாக்யம் ததாதீஸ்வர பதாந்திகம் தேகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுத பதகமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவம் ச ஸ்ரீரூபம் ஜாக்ரஜதம் சகன ரகுநாதன் விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ண பாதான் சகன லலிதா ஸ்ரீ விசாகான் விதாம் ச. हे कृष्णा करुणा सिंधु दीन बंधु जगतपदे कोपेश कोभिया कांदा राधा कांदा नमस्तुदे तप्त कांजना गौरांगी राधे वृंदावने श्री वृषभानु सुतदेवी प्रणमामि हरिप्रिये. இவ்வளவு எங்களுக்கு மாதாஜி படிக்கிறது. வாஞ்சா கல்பதருப்பஷ கிருபா சிந்து வச்ச பதிதானாம் பாவனேபிய விஷ்ணுக்கு நம அனந்த கோடி வைஷ்ணவனுக்கு ஸ்ரீல பிரபாத்க்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஓகே, நம்ம நல்லபடியாக ஆஃபர் பண்ணிட்டோம். இப்போ நம்ம வந்து 2 நாளாக 3rd சாப்டர் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். முக்கியமாக ஒரு ஸ்லோகம் நம்ம பார்த்தோம். என்ன அப்படின்னா, விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தாது, மற்ற செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதனால் எந்த ஒரு விஷயம், எந்த ஒரு செயல் நம்ம பண்ணாலும் அதில் கிருஷ்ணா இருக்காங்களா, கிருஷ்ணாவுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களை நம்ம பண்ணுறோமா, அப்போ அது நம்மளுக்கு கர்ம பலனை கொடுக்காது. அப்போ பர்த் டெத் லைஃப் சைக்கிள் அதில் நம்மளுக்கு கிடையாது. விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கக்கூட பண்ணாத செயல்களில் நம்மளுக்கு கர்ம பலன் உண்டு. அதை அனுபவிக்கிறதுக்காக நம்ம பிறப்பிறப்பு சுழற்சியில் வந்துடுவோம். சரிங்களா? இதுதான் விஷயமா நம்ம படித்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம் உபதேசத்தில். ஸோ அந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும்னா, எந்த ஒரு செயல் செஞ்சாலும் அதை பகவானுக்கு சமர்ப்பணம் பண்ணக்கூடிய வகையில் செய்யணும் அப்படின்னு. அப்புறம் இங்கே வந்து நம்மளுக்கு உணவு அப்படின்றத பொறுத்த வரைக்கும் பகவத்கீதையில் 4 இடத்துல பகவான் நம்மளுக்கு ரொம்ப அழகாக கொடுத்துருப்பாங்க. உபதேசம் நமக்கு வாழ்க்கையோட வழிகாட்டி தான் பகவத்கீதை. சரிங்களா? பகவானோட உபதேசம் உத்தம ஸ்லோகங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஒன்று நம்மளுக்கு ஸ்பூன் ஃபீட் பண்ணியிருப்பாங்க பகவான், இதுதான் பண்ணணும், இப்படி தான் பண்ணணும் அப்படின்னு. அது மாதிரி உணவு அப்படின்றது ஏதோ நம்மளுக்கு வந்து ஒரு சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக பசியை கட்டுப்படுத்துறதுக்காக அப்படின்றது கிடையாது. சரிங்களா? எந்த நேரத்தில் வேணாலும் என்ன வேணாலும் சாப்பிட்லாம் அப்படின்றது கிடையாது. அதுலேயும் ஒரு ரெகுலேஷன்ஸ் இருக்கணும். அதுலேயும் என்ன மாதிரி உணவு நம்ம எடுத்துக்கணும், அது எப்படி எடுத்துக்கணும், எல்லாமே பகவான் நமக்கு. உணவு மட்டும் இல்லை, எல்லாமே நம்மளோட தப்பஸ், நம்மளோட யஜ்ஞம், நம்ம செய்கிற அந்த சேரிட்டி, எப்படி பக்தி பண்ணணும், எப்படி கர்மா பண்ணணும், என்ன நாலேஜ் நம்ம கெயின் பண்ணணும், எல்லாமே பகவான் நம்மளுக்கு ரொம்ப அழகாக நமக்கு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ அந்த வகையில் உணவு அப்படின்னும்போது 3rd சாப்டரில், 6th சாப்டரில், 9th சாப்டரில், 17th சாப்டரில் பகவான் வந்து எப்படி நம்ம எடுத்துக்கணுன்றதை சொல்கிறாங்க. அந்த வகையில் இந்த சாப்டரில் நம்ம நேற்றுக்கு நம்ம நல்லபடியாக இதை பார்த்தோம். பகவான் வேதம் கொடுக்குறாங்க பிரம்மாவுக்கு. சரிங்களா? பிரம்மாவோட இதயத்தில் வேதத்தை பகவான் வந்து இம்பார்ட் பண்ணுறாங்க. அந்த வேதத்துலேருந்து நமக்கு கடமைகள் தெரியுது. என்ன யாகம், என்ன தவம், என்ன சேரிட்டிலாம் நம்ம பண்ணணும், அந்த கடமைகள்லாம் நம்மளுக்கு தெரியுது. அதை வச்சு நம்ம நல்லபடியாக செய்யும்போது என்ன ஆகுது, தேவர்கள் மகிழ்ச்சி அடைகிறாங்க. சரிங்களா? தேவர்கள் மகிழ்ச்சி அடையும் போது வளங்களை கொடுக்குறாங்க. அந்த வளங்கள்லேருந்து நமக்கு உணவுப் பொருட்கள்லாம் கிடைக்குது. அதை நம்ம வந்து உணவாக எடுத்துக்கும் போது நம்ம பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். ஏன்னா இவ்வளோ பேரோட ஒத்துழைப்பில் தான் நமக்கு உணவுன்றது கிடைக்குது. உணவு சாப்பிட்றதுன்றது ஒரு செயல் இல்லைங்களா? அப்போ அந்த செயல் விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கக்கூடிய வகையில் நம்ம செய்யணும். அப்படி இல்லாமல் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து பாபம் அப்படின்றத நம்ம பார்த்தோம். சரிங்களா? சரி, பகவானுக்கு பசிக்குமா? இல்லை, நான் இதெல்லாம் உனக்கு செஞ்சேன், நன்றி இல்லாமல் இருக்கியே அப்படின்னு அதெல்லாம் நம்மகிட்ட எதிர்பார்க்குறாங்களா அப்படின்னா அந்த மாதிரி கிடையாது. சரிங்களா? கரெக்ட் அண்டர்ஸ்டாண்டிங் என்னென்னா, பகவானுக்கு நம்மளை மாதிரி சரீரம் கிடையாது. இந்த மெட்டீரியலான சரீரம், கிராஸ் பாடி, பஞ்சபூதங்கள்னால ஆனதும், சூக்ஷ்ம சரீரம், மனம் புத்தி அகங்காரம், இந்த மாதிரி சரீரம் அவங்களுக்கு கிடையாது. நமக்கு பசிக்குது, ஆத்மாவுக்கு பசிக்குதா, சரீரத்துக்கு பசிக்குதா? சரீரத்துக்கு தான் இல்லைங்களா? சாப்பிட்றது ஆத்மாவுக்கு போகுதா இல்லை சரீரத்துக்கு போதா? சரீரத்துக்கு தான். பகவானுக்கு நம்மள மாதிரி சரீரமே கிடையாது. அப்போ அவங்களுக்கு பசி இருக்குமானா கிடையாது. சரிங்களா? 2வது, அவங்க வந்து ஆத்மாராமா, நம்ம ஒன்று செஞ்சு தான் அவங்களுக்கு வந்து திருப்தி கிடைக்கணுன்றதும் கிடையாது. அவங்க தன்னுக்குள்ளேயே அந்த திருப்தியோடு இருக்கிறவங்க. சரிங்களா? இப்போ நமக்கெல்லாம் வந்து திருப்தி அடையினா ஏதோ ஒரு விஷயத்தை நம்ம செய்யணும். ஆனால் அவங்க தனக்குள்ளாரே அந்த ஆத்ம நிலையிலேயே அவங்க வந்து திருப்தியோடு இருக்கிறவங்க, ஆத்மாராமான்னு சொல்லுவாங்க அவங்கள. சரிங்களா?
ஸோ அந்த வகையில் பகவானுக்கு பசியும் கிடையாது, வேற ஏதாவது நம்ம ஏதாவது செஞ்சு தான் அவங்கள திருப்தி பண்ணணும் கிடையாது. அப்போ இதெல்லாம் எனக்கு ஆஃபர் பண்ணிட்டு, அதாவது உணவு வந்து ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கும் போது உனக்கு பாபம் வராது அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா, அது கண்டிப்பாக நம்ம நன்மைக்கு தான். பகவான் என்ன ஒரு உபதேசம் கொடுத்தாலும் அது நம்மளோட நல்லதுக்கு தான். அவங்களுக்கு நம்மளால ஏதாவது ஒன்று நடக்கணுமானா கிடையவே கிடையாது. சரிங்களா? ஏன்னா அவங்ககிட்ட பூர்ணமாக எல்லாம் இருக்குது. எல்லாம் அவங்ககிட்டேருந்து வந்தது தான். ஒரு குறையும் இல்லை. குறையில்லாத கோவிந்தர் அவங்க. அப்படி இருக்கும்போது உணவை ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்கிறது நம்மளுக்காக தான். நம்ம தூய்மை அடையணும் அப்படின்றதுக்காக தான். சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். இன்னொன்று, இதை வந்து அன்பின் வெளிப்பாடாக தான் நம்ம பண்ணணும். சரிங்களா? ஏன்னா கொடுத்த இந்த விஷயம், இந்த உணவு இப்போ ஒரு இதில் இந்த பிளேட்டில் இருக்குது, உணவு இருக்குது. இப்போ நம்ம ஒரு ஃப்ரூட்டே எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம். அந்த ஃப்ரூட் வந்து இப்போ நம்ம வந்து வாழைப்பழமோ மாம்பழமோ பகவானுக்கு ஆஃபர் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அந்த ஃப்ரூட் நம்ம உருவாக்கணுமா? இல்லை. அந்த விதை, அந்த விதையில் உள்ள உயிர், அதுக்கப்புறம் அது வளர்கிறதுக்கு தேவையான எல்லா விஷயமும், அந்த பஞ்சபூதங்கள் எல்லாமே பகவானால் உருவாக்கப்பட்டது தான். இல்லைங்களா? விதையெல்லாம், விதையில் உள்ள உயிரெலாம் பகவான் கொடுத்தது. பஞ்சபூதங்கள், அதுக்கப்புறம் உள்ள விஷயங்கள் எல்லாம் தேவர்களால் நம்மளுக்கு கிடைக்கிறது. தேவர்களை யார் உருவாக்குனா? பகவான் உருவாக்கியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து பகவானால் உருவாக்கப்பட்ட ஒரு விஷயம்தான், நம்மளையும் சேர்த்து. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு கிடைக்கிற அந்த ஒரு விஷயத்தை நம்ம என்ன பண்ணணும்? நன்றியோடு அதை நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா அந்த அந்த பழத்தில் இருக்கிற இனிமை நம்ம உருவாக்கணுமா? இல்லை. இல்லையா? இப்போ நம்ம மேங்கோ நல்லா சாப்பிட்றோம், ஸ்வீட்டாக நல்லா இருக்குது, ஜூஸியாக. அப்போ அந்த அந்த இனிமை நம்ம உருவாக்குனதா? இல்லை. அது பகவான் அந்த இனிமையை கொடுத்துருக்காங்க. அதை நம்ம சுவைக்கிறோம், என்ஜாய் பண்ணுறோம். இல்லைங்களா? நம்ம சந்தோஷப்படுறோம். அப்போ அதை நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம தேங்க்ஸ் சொல்லணும். அதுதான். சரிங்களா? அது ஒரு என்ன சொல்கிறது, நம்மளுக்கே அது உள்ளேயே இருக்கிற ஒரு குணம் தானே. இல்லையா? நம்மளாம் பகவத்கீதை கிளாஸ்க்கு வந்திருக்கோனாலே அந்த நேச்சர் நம்மகிட்ட இருக்கும். யாரும் நம்மளுக்கு ஒரு விஷயம் செஞ்சாங்கன்னா நம்ம கண்டிப்பாக நன்றிகள்ன்றதை சொல்லுவோம். இல்லைங்களா? அப்போ இவ்வளோ தூரம் நமக்காக பகவான் எல்லாமே செஞ்சுருக்கும்போது, வேதத்தை கொடுத்து அதன் மூலயமா நம்மளுக்கு இவ்வளோ விஷயம் கிடைக்கும்போது நம்ம என்ன பண்ணணும்? ஆஃபர் பண்ணிவிட்டு சாப்பிட்ணும். அப்படி நம்ம ஆஃபர் பண்ணும்போது அது தூய்மை அடையுது. அது சாதாரணமான உணவாக இருக்கிறது தோஷத்தோடு இருக்கும் உணவு. சரிங்களா? இப்போ நம்ம வந்து வெஜிடேரியன் ஃபுட்டு தான் குக் பண்ணுறோன்னே வச்சுக்கோங்க. அதில் வந்து தோஷம் இல்லையானா அதுலேயும் தோஷம் உண்டு. நம்ம வந்து அடுப்பை பற்ற வைக்கும்போதே அந்த காற்றுல இருக்கிற கிருமிகள் ஃபஸ்ட்டு அழிக்கப்படுது. அதுலேயே தோஷம் வந்துடும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இப்போ கீரை இல்லைன்னா வேறு எதாவது நம்ம குக் பண்ணுறோம் அப்படின்னாலும் அதுலேயுமே தோஷம் இருக்கும். ஏன்னா அதுவும் ஒரு உயிர் தானே. இல்லைங்களா? அப்போ அதுவும் இல்லாமல் எல்லாரோட அந்த கான்ஷியஸ்னஸும் அந்த ஃபுட்டில் கலந்துருக்கும். இப்போ ஒரு விவசாயி வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு வெயில் மழையில் நல்ல விளைச்சல்லாம் வரணும்னு சொல்லி கஷ்டப்பட்டு சிரமப்பட்டு அதை வந்து விளைய வைக்கிறாங்க. ஆனால் அதை விற்கும் சமயத்தில் என்ன ஆயிடுதுன்னா, ரொம்ப, அதாவது லாபமே வராத அளவுக்கு அதை விற்கிறாங்கன்னு போது மனம் ரொம்ப வேதனைப்பட்டு அதை கொடுப்பாங்க. லாபமே இல்லாமல் எனக்கு இப்படி வந்துட்டு கிடைச்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அதை கொடுக்கும்போது ரொம்ப வேதனையோடு தருவாங்க. ஸோ அதுக்கப்புறம் மறுபடியும் அதுக்கப்புறம் ப்ராக்ரஸில் நம்மளுக்கு வருது இல்லையா? அதுக்கப்புறம் குக் பண்ணுற நேரத்தில் நம்ம ரொம்ப கோவத்தோட, நம்ம வந்து எரிச்சலோட குக் பண்ணுறோன்னு வச்சுக்கோங்க. அந்த கான்ஷியஸ்னஸும் அந்த உணவில் போய் சேரும். ஸோ இப்படி நிறைய தோஷத்தோடு தான் அந்த உணவு அப்படின்றது இருக்கும். சரிங்களா? அதை வந்து நம்ம வந்து உடனே வந்து பியூரிஃபிகேஷனுக்காக கிருஷ்ணா நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம்னா அப்படி இல்லை. உணவை வந்து மெட்டீரியலாக இருக்கிறத நம்ம வந்து டிரான்சென்டென்டலாக ஆக்குறோம். சரிங்களா? ஏன்னா பகவான் வந்து பியூரஸ்ட்டு. சரிங்களா? அவங்கக்கிட்ட நம்ம வந்து உணவை வந்து நம்ம கொடுக்குறோம் அப்படின்னா, அந்த மேங்கோ கொடுத்ததே பகவான் தான் இல்லையா? அதில் இந்த அந்த அன்பும் பக்தியும் நம்ம வந்து பகவான்கிட்ட கொடுக்குறோம். அதை தான் அவங்க வந்து ஸ்வீகரிக்கிறாங்க. சரிங்களா? அப்புறம் இன்னொரு விஷயமும் சொல்லுவாங்க. நீங்கள் எல்லாம் இப்போ சாப்பாடு வைக்கிறீங்க, பகவான் சாப்பிட்டாங்கன்னா அடுத்த நாள் வைக்க மாட்டீங்க. அவங்க சும்மா சாப்பிட்றதில்ல, அதனால நீங்களாம் வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லுவாங்க நம்மக்கிட்ட பேசும்போது பொதுவாக. இல்லைங்களா? மெட்டீரியல் பீப்புள். அதுக்கும் என்ன அப்படின்னா, நம்ம உணவு இப்போ ஒரு ஃப்ரூட் நம்ம ஆஃபர் பண்ணுறோம் அப்படின்னா, அதில் உள்ள அந்த அன்பும் பக்தியும் தான். ஏன்னா ஃப்ரூட்டை கொடுத்ததே பகவான் தான். அவங்ககிட்ட இல்லாமல் இல்லை. நம்ம கொடுக்கறத சாப்பிட்டு தான் அவங்க வந்து ஹாப்பி ஆகணுன்றது இல்லை. நம்ம கொடுக்கும்போது அந்த அன்பும் பக்தியும் சேர்த்து கொடுக்குறோம் இல்லையா? அதை தான் பகவான் ஸ்வீகரிப்பாங்க. சரிங்களா? அதை ஸ்வீகரிக்கும் போது அந்த உணவு வந்து பியூரிஃபை ஆகுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி இந்த உணவு அப்படின்றது நம்மளோட உணர்வோட சம்மந்தப்பட்ட ஒரு விஷயம். அதனால் எப்போ எடுத்துக்கிட்டாலும் கிருஷ்ணருக்கு சமர்ப்பணம் பண்ணி நம்ம உணவை எடுத்துக்கிறதுன்றது ரொம்ப உயர்ந்த ஒரு விஷயம். சரிங்களா? அப்படி இல்லை அப்படின்னா அது வந்து திருடனே ஆவான் அப்படின்றது சொல்கிறாங்க. ஏன்னா இவ்வளோ விஷயங்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்று சம்மந்தப்பட்ட விஷயந்தான் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில்
நம்ம வந்து பகவானுக்கு ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும் அப்படின்றது. இப்போ நம்ம குழந்தைங்க எப்பயும் சொல்லுவேன், இந்த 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 எக்ஸாம்பிள் எப்பயும் சொல்லுவேன், இந்த இந்த சாப்டர் வந்துச்சுனாலே சொல்லுவேன். நம்ம குழந்தைங்க நமக்கு இப்போ சாக்லேட் கொடுக்குறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், அதில் உள்ள அந்த அன்பை தான் பார்ப்போம் இல்லையா? நீயே சாப்பிடு, அம்மாவுக்கு வேண்டாம் அப்படின்ற வார்த்தை நம்ம வாயிலேருந்து ஆட்டோமேட்டிக்காக வரும் இல்லைங்களா? ஆனால் அந்த அன்பை நம்ம என்ன பண்ணுவோம், ஸ்வீகரிச்சுப்போம். அதே மாதிரி தான் சரிங்களா? பகவானுக்கு நம்ம ஆஃபர் பண்ணும்போது அதில் உள்ள அந்த அன்பையும் பக்தியும் பகவான் எடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த உணவு என்ன ஆகுது, தூய்மை அடையுது. நமக்கும் கோபாஸ்லாம் எப்படி என்ஜாய் பண்ணி சாப்பிட்டாங்களோ சரிங்களா, பகவானோட கோவர்தன் மலையில், அது மாதிரி நம்மளும் பகவானோட பிரசாதம் கிடைச்சதுன்னா அவ்வளோ ஹாப்பியாக அதை வந்து நம்ம என்ன பண்ணணும், ஸ்வீகரிக்கணும் சரிங்களா? வேண்டா வெறுப்பா டிவி பார்த்துட்டு அதில் உள்ள அந்த இதெல்லாம் எடுத்து வெளியில் போட்டுட்டு அப்படிலாம் இல்லாமல் அது வந்து ரொம்ப ஹாப்பியாக நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ஸ்வீகரிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவ்வளோ வேல்யூபிளான ஒரு விஷயந்தான் பகவானுக்கு ஆஃபர் பண்ண உணவு அப்படின்றது சரிங்களா? ஸோ நம்ம செய்கிற செயல்களில் உணவு அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம செய்கிறோம். அந்த உணவு நம்ம வந்து ஆஃபர் பண்ணிட்டு எடுத்துக்கணும். விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தாது, மற்ற செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தும். அதுதான் பேசிக்கு சரிங்களா? அதுக்கப்புறம் நம்ம இன்னொரு விஷயம் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சாண்டிங் பண்ணணும் சரிங்களா? ஏன்னா கலியுக தர்மம் சாண்டிங், நாம சங்கீர்த்தனம். நம்ம இருக்கிறது கலியுகம், அதனால் நம்ம வந்து வேறு வேறு விஷயங்கள் நம்ம இப்போ யாகம் தவம் தானம்லாம் செய்யணும் அப்படின்னா டெய்டி வர்ஷிப்லாம் பண்ணால் அதில் நம்மளுக்கு பியூரிட்டி கிடையாது சரிங்களா? இப்போ நம்மளால் தவம் பண்ண முடியாது, ஏன்னா நம்மளோட மனம் வந்து எப்பயுமே ஆன்சைட்டியோடு இருக்கும் கலியுகத்தில். அது ஒரு விஷயம். இன்னொன்று, தவம் பண்ணுற அளவுக்கு சுச்சுவேஷனும் கிடையாது இங்கே சரிங்களா? ஒரு செக்குலர் பிளேஸ்லாம் இங்கே இப்போ நம்மளுக்கு கிடைக்காது இப்போ சரிங்களா? அதனால் அது வந்து நம்ம வந்து பண்ணவே முடியாது. இன்னொன்று, யஜ்ஞம் பண்ணலாமான்னா அதுக்கு தேவையான விஷயங்கள் ரொம்ப பியூராக கிடையாது நம்மளுக்கு இப்போ சரிங்களா? அதில் போடுற யஜ்ஞங்களில் போடுற அந்த வஸ்துக்களாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த மந்திரம் உச்சாரணம் பண்ணுற பிராமணர்களாக இருக்கட்டும், எல்லாமே வந்து இப்போ வந்து அவ்வளோ சத்தியுகத்தில் திரேதாயுகத்தில் இருந்த அளவுக்கு ஒரு பியூரா அப்படின்னா இல்லை இல்லையா? அதுக்கப்புறம் டெய்டி வர்ஷிப்ன்றபோது ஆகம முறைப்படி டெய்டி வர்ஷிப் பண்ணணும், அதாவது விக்கிரக வழிபாடு. இப்போ நம்ம அதுவும் பண்ணுறோமா அப்படின்னா இல்லை, முத்திரைகள்லாம் வச்சு பண்ணுவாங்க இல்லைங்களா? கோயிலெல்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி நம்மளால இப்போ பண்ண முடியுமா அப்படின்னா அதுவும் வந்து சிரமம் சரிங்களா? கோயிலில் ஆறு கால வழிபாடு முறைகள்லாம் உண்டு. அது மாதிரி நம்மளால் வீட்டில் ஒரு தடவையும் க்ளீனாக அந்த முறைப்படி பண்ண முடியுமானா சிரமம். அப்போ நமக்கு கலியுகத்தில் என்ன ப்ரிஸ்கிரைப் டியூட்டின்னா நாம சங்கீர்த்தனம் தான் சரிங்களா? ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா ரொம்ப ஈஸியான, எந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் ரொம்ப ஃபாலோ பண்ணாத ஒரு விஷயம் தான் நமக்கு பகவான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஈஸி பேப்பர் சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதையுமே என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டோன்னா பகவானால் நம்மளை ஒன்றும் காப்பாற்றவே முடியாது சரிங்களா? அதனால் கண்டிப்பாக நம்ம வந்துட்டு சாண்டிங் அப்படின்றத நம்ம பண்ணணும். நமக்கே நம்ம மேலே கொஞ்சம் அக்கறை பொறுப்பு இருக்கணும் இல்லையா? நான் இந்த பிறப்பிறப்பு சுவிட்சிலேருந்து வெளியில் வந்து பகவானை அடையணும் அப்படின்ற ஒரு துளி ஆசை, பிரயத்தனம் நம்ம சைட்லேருந்து இருக்கணும் இல்லையா? இவ்வளோ ஈஸியான விஷயம் பகவான் நமக்கு கொடுத்துருக்காங்க அழகாக. ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா சாண்டிங் அப்படின்றது மஸ்ட் பண்ணணும். அதனால தான் கலியுக தர்மம் நாம சங்கீர்த்தனம். அதை நம்ம மூச்சு காற்று எவ்வளோ முக்கியம் நம்மளுக்கு. இப்போ ஒரு நாள் சில நாள் ரொம்ப கஷ்டமான நாளாக போகும், சில நாள் ரொம்ப சந்தோஷமான நாளாக போகும். ஆனால் என்ன இருந்தாலும் நம்மளோட அந்த சுவாசம் அப்புறம் சாப்பிட்றது இதெல்லாம் நம்ம செய்கிறோம்ல, அந்த மூச்சு காற்று எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டோ அதே மாதிரி நாம சங்கீர்த்தனம்ன்றது இந்த கலியுகத்தில் ஹியூமன் லைஃப்பில் நம்ம அவசியம் பண்ணணும். எக்காரணத்தை கொண்டு நாம சங்கீர்த்தனத்தை விட்டுட்டோன்னா பகவான் நமக்கு போட்ட அந்த கயிறு இருக்குல்ல, நம்மளாம் இந்த ஒரு கிணத்துல இருட்டில் விஷம் நிறைஞ்ச கிணத்துல பாம்புகள்லாம் பயங்கரமான ஆபத்து நிறைஞ்ச கிணத்துல இருக்கும் சரிங்களா? நமக்கு கயிறாக வந்திருக்கிறது தான் அந்த நாம சங்கீர்த்தனன்றது. அது வந்து என்னால் பிடிக்க முடியல, எனக்கு விருப்பம் இல்லைன்னு விட்டுறக்கூடாது. டபக்குன்னு பிடிச்சிக்கணும், நல்லா சாண்டிங் பண்ணணும், நம்ம பகவானை நம்ம அடைஞ்சிடணும் சரிங்களா? ஸோ அந்த வகையில் நாம சங்கீர்த்தனம்ன்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. நம்ம பார்க்குறது கர்மயோகம் செயல்கள். அப்போ இதுவும் என்னது, பகவானுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தாது, மற்ற செயல்கள் நம்மளை பந்தப்படுத்தும். அதனால் மற்ற செயல்களில் ரொம்ப ஈடுபடாமல் முடிஞ்ச வரைக்கும் நாம சங்கீர்த்தனம் நம்ம வாழ்க்கையில் நம்ம பண்ணணும். ஏன்னா கலியுக தர்மம் சரிங்களா? அதனால் இம்பார்ட்டண்ட், மஸ்ட்டு, ஆப்ஷன் கிடையாது. இதெல்லாம் வந்து நம்ம பிரசாதம் ஆஃபர் பண்ணுறது, நாம சங்கீர்த்தனம் பண்ணுறதெல்லாம்
கண்டிப்பா செய்ய வேண்டிய விஷயங்கள் பகவான் நமக்கு உபதேசத்துல கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால அவசியம் நம்ம பண்ணணும். இப்போ வந்து 3.17 ஸ்லோகம் நம்ம வாசிக்கலாம். ஸ்ரீதேவி மாதாஜி, பிரணாம்ஸ் மாதாஜி. 3.17 ஸ்லோகம். அருள்மொழி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्ण माताजी। ஹரே यस्य கிருஷ்ணா. आत्मा हृदि एव स्यात् आत्मा स्पृशश्च मानवः आत्मान् एव च सन्तुष्टास् तस्य காரியம் ந வித்யதே. ஆனால் மனித பிறவியை தன்னுணர்விற்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து தன்னில் திருத்திக் கொண்டு தன்னில் பூர்ணமாக இருப்பவனுக்கு கடமைகள் ஏதுமில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, ஹரி போல் மாதாஜி. ஸோ நம்ம என்ன பார்க்குறோம் அப்படின்னா, மனித பிறவியில் மனித பிறவின்றது ரொம்ப ரேராக தான் கிடைக்கும். சரிங்களா? அதுக்குமே ஒரு ஸ்லோகம் உண்டு. 84 லேக் ஸ்பீஷீஸில் 80 ஸ்பீஷீஸ் மனித பிறவியே கிடையாது. வெறும் 4 லேக் ஸ்பீஷீஸ் தான் மனித பிறவி. அப்படின்னா பார்த்துக்கோங்க எவ்வளோ கம்மியான பெர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னு. சரிங்களா? அதில் நம்மளுக்கு வந்துட்டு பிறவி கிடைக்கணுன்றது ரொம்ப சிரமமான விஷயம். ஸோ அதனால் நமக்கெல்லாம் கிடைச்சிருக்கு. அதுவும் பானஃபைட் பரம்பரால பகவத்கீதையெல்லாம் லேர்ன் பண்ணுறோம். நல்லபடியாக நம்ம அதை யூஸ் பண்ணிக்கணும் மனித பிறவியை. சரிங்களா? ஸோ மனித பிறவியை தன்னுணர்வுக்காக நம்ம உபயோகிக்கணும். அதுக்காக தான் பகவான் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? பக்தி பண்ணி பகவானை அடையணும். அதுக்காக தான் இந்த மனித உடல். பர்பஸ் அதுக்கு தான். கம்பெனி பர்பஸ்க்கு தான் நம்ம யூஸ் பண்ணணும். இப்போ நம்ம ஒரு ஆஃபீஸில் வேலை செய்கிறோம், கம்பெனியில் வேலை செய்கிறோம், நம்மளுக்கு கார் கொடுத்துருக்காங்க. என்ன பண்ணணும்? பர்சனல் விஷயத்துக்கு யூஸ் பண்ணலாமா? கூடாது. பனிஷ்மெண்ட் கிடைக்கும். இல்லைன்னா காரை சீஸ் பண்ணிடுவாங்க இல்லைங்களா? அதே மாதிரி தான் மனித பிறவே நமக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு? பக்தி பண்ணி பகவானை அடையிறதுக்காக. ஆனால் அதை நம்ம வந்து சென்ஸ் கிராட்டிஃபிகேஷனுக்காக நம்ம பயன்படுத்தினோன்னா என்ன ஆகும்? அடுத்தது மனித பிறவி கிடைக்கிறதுன்றது ரொம்ப சிரமமாக இருக்கும். பனிஷ்மெண்ட்டும் கிடைக்கும். சரிங்களா? அதனால் மனித பிறவியை தன்னுணர்விற்காக உபயோகித்து தன்னில் மகிழ்ந்து, சரிங்களா? தன்னிலே திருப்தி கொண்டு தன்னில் பூர்ணமாக இருப்பவனுக்கு கடமைகள் எதுவும் இல்லை. கடமைகள்னா நம்ம நேற்றுக்கு டிஸ்கஸ் பண்ணோம் இல்லைங்களா? பித்ருக்கு செய்யக்கூடிய கடமைகளோ, இல்லை தேவர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளோ, பிராமணர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளோ, பிற உயிர்களுக்கு செய்யக்கூடிய கடமைகளோ, அந்த மாதிரி எந்த கடமைகளும் கிடையாது. யார் ஒருத்தவங்க கிருஷ்ண பக்தியில் இருக்காங்களோ அவங்களுக்கு. சரிங்களா? அடுத்தது மாதாஜி 3.18 ஸ்லோகம். பவதி அப்பன் குமார் அவர் படிக்கிறீங்களா பிரபுஜி? பவதி அப்பன் குமார் பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. பிரபுஜி நீங்க வாசிச்சு கொடுக்குறீங்களா பிரபுஜி? தனலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. நைவ தஸ்ய கிருத்தேனார்த்தோ நாக்ருதேனஹ கஷ்சன நாச்சாஸ்திய சர்வபூதேஷு கஷ்சித் அர்த்தவ்யபாஸ்ரயः. தன்னை உணர்ந்தவனுக்கும் விதிக்கப்பட்ட கடமையை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் எதுவும் இல்லை. இத்தகைய கடமையை செய்யாதிருக்கும் அவசியமும் இல்லை. மற்ற ஜீவன்களை எதற்கும் நம்பியிருக்க வேண்டியதும் இல்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தன்னை உணர்ந்தவனுக்கு ஆத்ம நிலையில இருக்கிறவங்க, சரிங்களா, விதிக்கப்பட்ட கடமையை செய்வதால் அடைய வேண்டிய நோக்கம் எதுவும் இல்லை. ஏன்னா அவங்களுக்கு இந்த ஜட உலகத்துல எதுவும் அடையணும் அப்படின்ற விஷயம் இல்லை இல்லைங்களா? ஸோ அந்த வகையில் எந்த நோக்கமும் கிடையாது. இத்தகைய கடமையை செய்யாதிருக்கும் அவசியமும் இல்லை அப்படின்ற நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? அதாவது எல்லாமே எப்படின்னா சம்ஸ்காரங்களை ஒரு கடமையாக வேதத்தின் முறைப்படி எந்த பலனையும் எதிர்பார்க்காத நிலையில் செய்வாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் முழுக்க தன்னை கிருஷ்ண பக்தியில் தான் அவங்க தன்னை ஈடுபடுத்திப்பாங்க. சரிங்களா? மற்ற ஜீவன்களை நம்பி இருக்க வேண்டியதும் இல்லை அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். கம்ப்ளீட்டாக நம்ம வந்து பகவானை டிபெண்ட் பண்ணியிருக்கோம். சரிங்களா? அப்போ பூர்ண திருப்தி அடைந்த தன்னை உணர்ந்தவனுக்கு கடமைகள் எதுவும் இல்லை. யாரெல்லாம் பக்தர்களாக இருக்காங்களோ அவங்களுக்கு வேறு வேறு கடமைகள்னு எதுவும் கிடையாதுன்றதை தெரிஞ்சுக்கிறோம். 3.19 ஸ்லோகம் மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி யாராவது வாசிச்சு கொடுக்குங்களா மாதாஜி? தங்க மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. துளசி மகாராணி மாதாஜி வாசிச்சு கொடுங்க. தஸ்மாத் அசக்த சதகம் காரியம் கர்ம சமாசர அசக்தோ ஹ்யாச்சரன் கர்ம பரம் ஆப்னோதி புருஷ. எனவே செயலின் பலன்களின் பற்றுதல் கொள்ளாமல் கடமைக்காக செயல்படுவாயாக. பற்றின்றி செயலாற்றுவதால் ஒருவன் பரத்தை அடைகிறான்.
ஹரி போல் மாதாஜி. ஸோ அதனால செயல்களின் பலன்கள்ல நம்ம எப்பயும் பற்றுதல் வைக்கவே கூடாது. நிறைய தடவை நம்ம அதை டிஸ்கஸ் பண்ணிட்டோம். பற்றுதல் வச்சா நமக்கு கர்ம பலன் வந்துடும். சரியா? அப்ப எப்படி செய்யணும்? செயலை பண்ணாமலும் இருக்கக்கூடாது. கடமையா பண்ணணும். நிமித்த மாத்திரம் சொல்லுவாங்க தெரியுங்களா? அந்த மாதிரி. நம்ம 11th சாப்டர்ல இந்த ஸ்லோகம் நம்ம படிப்போம். அர்ஜுனா நிமித்த மாத்திரமா செயல் பண்ணு அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதே தான் நமக்கும். கடமையா. இப்போ நம்ம ஃபேமிலியை நம்ம பார்க்குறோம்னு வச்சுக்கோங்களேன். நான் எனதுன்னு பார்த்தோன்னா ரொம்ப டாமினேட் பண்ணி ரொம்ப வந்துட்டு நம்ம வந்துட்டு என்ன பண்ணுவோம், அவங்களோட ரொம்ப அட்டாச்மெண்ட்டோட இருப்போம். அதே நம்ம வந்து கிருஷ்ணாவோட டிவோட்டிஸாக நம்ம பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து கடமையாக நம்மளோட செயல்கள் நம்ம பண்ணுவோம். அதனால பிரச்சனையும் கம்மியாகும். சரிங்களா? ஸோ அதனால எந்த ஒரு செயலையும் நம்ம வந்து கடமையாக நம்ம வந்து பண்ணணும், பற்றுதல் இல்லாமல் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அந்த மாதிரி செய்யும்போது நம்ம பகவானை நம்ம நல்லபடியாக அடைய முடியும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? எப்பயுமே நமக்கு வந்து இந்த நான் எனது அப்படின்னு இருக்கும்போது நம்மளுக்கு நிறைய பிரச்சனை தான் வரும். என்னோட பேச்சை கேட்கணும், நான் நினைச்சது நடக்கணும் அந்த மாதிரி. ஆனால் நம்ம ஒன்ஸ் நம்மளையும் கிருஷ்ணாவோட டிவோட்டி நம்மளை சுற்றி உள்ளவங்களையும் ஈவன் ஹஸ்பண்ட்னா ஒய்ஃப்னா ஹஸ்பண்டு, சரியா? அதுக்கப்புறம் குழந்தைங்க எல்லாருமே கிருஷ்ணாவோட டிவோட்டிஸாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து நிறைய அந்த ம், கஷ்டங்கள் தரக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் இல்லாமல் ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். உறவே ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். நம்ம வேணால் அதை அப்ளை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? வெதர் அவங்க வந்து கிருஷ்ணா டிவோட்டியாக இருக்காங்களோ இல்லையோ அது வேறு விஷயம். ஆனால் நம்ம அவங்கள வந்து நான் வந்து கிருஷ்ணனோட பக்தன், அவங்களும் கிருஷ்ணனோட பக்தன். எப்படி இருந்தாலும் ஒரு நாள் எல்லாருமே கிருஷ்ணாவுக்கு பக்தி பண்ணி பகவான் லோகத்தை அடைய தான் வேணும் இல்லைங்களா? ஸோ அந்த ஆங்கிளில் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம கடமைகளை செய்யும்போது பற்றுதல் வராது. சரிங்களா? அப்போ நம்மளுக்கு இது வந்து ஒரு டெக்னிக் தான் இது. சரிங்களா? ஸோ அந்த வகையில் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா கடமையை வந்து செயல்படுத்தும் போது பற்றுதல் இல்லாமல் நம்மளால செய்ய முடியும். அப்போ நம்ம பரத்தை அடைய முடியும். இந்த அந்த உறவுலையும் நம்மளால ஸ்மூத்தாக இருக்க முடியும். அதுவுமே உண்டு. சரிங்களா? அப்படிப்பட்டவர்கள் எப்படி செயல்படுவார்கள்? பலன்களின் பற்றுதல் இல்லாமல் கடமைக்காக தகுந்த வழிகாட்டுதலின் கீழ் கிருஷ்ணருக்காக செயல் பண்ணுவாங்கன்றதை பார்க்குறோம். சரிங்களா? அப்போ அவங்களோட கடமைகள் எல்லாம் பற்றுதல் இல்லாமல் இருக்கும். கிருஷ்ணாவை சாட்டிஸ்ஃபை பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் இது எப்படி நம்ம செய்யணும்? நம்மளுக்கு தெரியாதுல்ல. எப்படி பண்ணணும் அப்படின்னா, பரம்பரையிலேருந்து வர வழிகாட்டுதலின்படி நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? கிருஷ்ணாகிட்டேருந்து பிரம்மாவுக்கு இது உங்கள் எல்லாருக்கும் ஏற்கனவே நல்லா தெரியும் அப்படின்னு நம்புகிறேன். அதாவது பரம்பரை 4 பரம்பரை நம்ம படிப்போம். நம்ம இப்போ ஃபாலோ பண்ணுறது பிரம்ம கௌடிய சம்பிரதாயம். அதில் வந்து பகவான் வந்து 4 பேருக்கு நாலேஜ் கொடுத்துருப்பாங்க. பிரம்மாவுக்கு, மகாலட்சுமி அம்மாவுக்கு, சிவபெருமானுக்கு, குமாரர்களுக்குன்னு. பிரம்மாவுக்கு கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பிரம்மா நாரதர், அப்புறம் வியாசர், மத்வாச்சாரியார் அப்படியே வந்து ஒருத்தவங்களா அப்படியே வந்து சைத்தன்ய மகாபிரபு, ஷட்கோஸ்வாமிகள்லாம் வந்து ஸ்ரீல பிரபுபாதா வராங்க. அதுக்கப்புறம் குரு வராங்க. சரிங்களா? அப்போ நம்ம இந்த பரம்பரையோட கனெக்ட் ஆகியிருக்கோம். இப்போ நம்ம இவங்களோட திருப்பாதத்தை நம்ம ஹோல்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னா இவங்க அவங்களோட சீனியரோட ஹோல்டு பண்ணியிருப்பாங்க. அப்படியே அந்த பாண்டிங் யாருக்கிட்ட போய் நம்மளை வந்து விடுது? பிரம்மா வழியா நாரதர், பிரம்மா, அதுக்கப்புறம் பகவான், சரிங்களா? கிருஷ்ணா, அவங்கக்கிட்ட நம்ம கனெக்ட் ஆகியிருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் இந்த மாதிரி 4 பரம்பரையில் வர ஆச்சாரியர்கள் எல்லாருமே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸை ஃபாலோ பண்ணுறவங்களா இருப்பாங்க. சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன் பண்ணாதவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து பக்தியில் ரொம்ப சிறப்பாக இருப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்டவங்களோட கைடன்ஸோட நம்மளோட செயல்கள் நம்ம பண்ணோம் அப்படின்னு நம்ம பகவானை நம்ம அடைய முடியும் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். வேத சடங்குகள், கிருஷ்ண உணர்வில் செயல்கள், இது ரெண்டில் எதுனா நம்ம வந்து கிருஷ்ண உணர்வில் செயல்கள் நம்ம அவசியம் நம்ம பண்ணணும். ஏன்னா வேத சடங்குகள் என்ன பண்ணும் அப்படின்னா நம்மளை பியூரிஃபை பண்ணும். சரிங்களா? அதுக்கப்புறம் நம்மளை கிருஷ்ண உணர்வுக்கு நம்மளை கொண்டு போகும். அடுத்து 3.20 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜெயலட்சுமி மாதாஜி வாசிக்கிறோம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி, வாசிச்சு கொடுங்க. கர்ம கர்ம நைவ ஹி சம்சித்திம் ஆஸ்திதா ஜனகாதயः லோக சங்கிரகம் ஏவாபி சம்பஷ்யன் கர்த்துமர்ஹசி. ஜனகரை போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலமாகவே பக்குவம் அடைந்தனர். எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இதுல என்ன நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஜனகர் வராங்க பாருங்க பகவத்கீதையில. சரிங்களா? என்ன அப்படின்னு சீதை அம்மாவோட அப்பா இல்லைங்களா? ஜனகர் திரேதா யுகத்துல.
அவங்களாம் மகாஜன்ல ஒருத்தவங்களா வருவாங்க. மகாஜன் 12 மகாஜன்கள் இருக்காங்க. சரிங்களா? அதெல்லாம் லெவல் 3, லெவல் 4லாம் போகும்போது நல்லபடியா படிப்பீங்க. 12 மகாஜன்கள்லாம் இருக்காங்க. அதுல ஒருத்தவங்க ஜனகர். மகாஜன் அப்படின்னா யாருன்னா, ம், நல்ல தர்மம்லாம் தெரிஞ்சவங்க. பகவானோட டிவோட்டி. தர்மம், சாஸ்திரம்லாம் ரொம்ப நல்லா தெரிஞ்சவங்க. சரிங்களா? சரியான முறையில. அவங்க தான் மகாஜன் நம்ம சொல்றோம். சரியான முறையில் நம்மள கைடும் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட ஜனகர் போன்ற மன்னர்களும் நியமிக்கப்பட்ட கடமைகளை செய்ததன் மூலியமாகவே அவங்களுக்கான பிரிஸ்கிரைப் டியூட்டி அவங்க என்ன பண்றாங்க, தர்ம வழியில சரியான முறையில் அவங்க செஞ்சு அவங்க என்ன பண்றாங்க, மற்றவங்களுக்கும் வழிகாட்டுதலா இருக்காங்க. சரிங்களா? எனவே பொதுமக்களுக்கு அறிவூட்டுவதற்காகவாவது நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். அர்ஜுனனுக்கு பகவான் சொல்றாங்க. நீ சத்திரியன், தர்மத்துக்காக பகவானுக்காக போர் பண்ணணும் அப்படின்றத அர்ஜுனன் வந்து லேர்ன் பண்றாங்க. சரிங்களா? நமக்கும் அதே தான். ம் நான் உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும் அப்படின்றது நீ ரொம்ப ஆசையா நம்ம இந்த உபதேசத்தை நம்ம எடுத்துக்கணும். கிருஷ்ணா என்ன சொல்றாங்க, சுக்ருத் இல்லைன்னா பகவத்கீதையெல்லாம் படிக்கவே முடியாது. சரிங்களா? அதனால இந்த இடத்துல நீ உன்னுடைய கடமையை செய்தாக வேண்டும். இதை நம்ம படிக்கிறோம்னாலே பகவான் நம்மளை சூஸ் பண்ணியிருக்காங்களே நினச்சி சந்தோஷப்படணும் ஃபர்ஸ்ட். சரிங்களா? நமக்கு இந்த உபதேசத்தை நேரடியாக கொடுக்குற மாதிரி இல்லை, கொடுக்குறாங்க அப்படின்றத நம்ம வந்து ரியலைஸ் பண்ணணும். நம்மளோட கடமையை நம்ம செய்யணும். அதுதான். அடுத்தது ஸ்லோகம் நம்ம பார்க்கலாம். இன்னும் நிறைய நம்மளுக்கு புரிதல் வரும். 3.21 ஸ்லோகம் மாதாஜி. மாணிக்கவல்லி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. यद्यत् आचरति विश्वेष्टस्तत्तत् इति एवेदारो जन शयप्रमाणं குருதே லோகஸ்தத் அனுவர்த்ததே. பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கின்றானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயல்களால் எந்த தரத்தை ஓமை அமைத்து காட்டுகின்றானோ அதையே உலகம் பின்பற்றுகிறது. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இந்த ஸ்லோகத்தில் பெரிய மனிதன் எத்தகைய செயல்களை செய்கிறானோ அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். சரிங்களா? எப்பயுமே வந்து ஒரு கிங்கு இல்லைன்னா ஒரு லீடர்ஷிப்பில் இருக்கிறவங்க என்ன செயல்கள் செய்கிறாங்களோ அதை என்ன பண்ணுவாங்க, பொதுமக்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ இங்கே நம்ம பார்த்தோன்னா டக்லிங்ஸ் பார்க்குறோம். சரிங்களா? ரொம்ப ஒன்றும் நம்ம யோசிக்க வேணாம். நம்ம வீட்லேயே நம்ம குழந்தைங்களாம் இருப்பாங்க. என்ன பண்ணுவாங்க, இப்போ நம்ம குக் பண்ணுறோம் அப்படின்னா உடனே அவங்களும் என்ன பண்ணுவாங்க, குக் பண்ணணும்னு ஆசைப்படுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு டின்னர் செட் வாங்கி கொடுப்போம். அதை வச்சு அந்த குழந்தைங்க என்ன பண்ணோம், ஏன்னா அது அந்த ஆசைப்படுறத அதை செய்யறதுக்கு நம்ம இது பண்ணுவோம். அதுவே டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போனோன்னா உடனே அவங்கள ஸ்ட்ரென்த் வச்சுக்கிறத பார்த்து தானும் அதே மாதிரி செய்யணும்னு ஆசைப்படும். அப்போ டாக்டர் செட் வாங்கி கொடுப்போம். அப்போ என்னென்னா யார் என்ன பண்ணுறாங்களோ அதை என்ன பண்ணாங்க, அதாவது பெரிய மனிதன் என்ன பண்ணுறாங்களோ அதை வந்து பொதுமக்களும் ஃபாலோ பண்ணுவாங்க அப்படின்றது நம்ம வீட்லேயே நம்மளால் அதை உணர முடியும். நம்ம என்னெல்லாம் பண்ணுறோமோ அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்களோ அது பிள்ளைங்களும் அப்படி என்ன பண்ணும், செய்யும். இல்லைங்களா? அதை நம்மளால் பார்க்கவே முடியும் நல்லபடியாக. ஸோ அந்த வகையில் பகவான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெரிய மனிதன் செய்கிறத பொதுமக்களும் பின்பற்றுறாங்க. தன் செயல்களால் எந்த தரத்தை ஓமை அமைத்து காட்டுகிறாரோ அதையே உலகம் முழுவதும் பின்பற்றுகிறது அப்படின்றத சொல்கிறாங்க. அப்போ என்ன நம்மளுக்கு என்ன லெசன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ அர்ஜுனனுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நீ வந்து சத்திரியன், நீ போர் பண்ணணும். நீ போர் பண்ணாதான் உனக்கு பின்னாடி வர ஜென்ரேஷனில் உள்ளவங்களும் போர் பண்ணுவாங்க, கரெக்டாக அவங்களோட கடமையை செய்வாங்க. நீ போர் பண்ணலைன்னா உனக்கு பின்னாடி வரவங்களும் அர்ஜுனன் போர் பண்ணல, நானும் பண்ணல அப்படின்னு வந்துட்டு அவங்களும் வந்து எக்ஸ்கியூஸ் எடுத்துருவாங்க. ஸோ அதனால் கண்டிப்பாக நீ உன்னோட கடமையை செய்யணுன்றாங்க. அதே மாதிரி தான் நமக்கும் நம்மளும் என்ன பண்ணால் நம்மளோட கடமைகளை செய்யணும், பக்தி நல்லா சிறப்பாக பண்ணணும். அதை நம்ம பண்ண நம்ம நல்லா சாண்டிங் பண்ணும்போது, நம்ம ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் ஃபாலோ பண்ணும்போது, நம்ம கிருஷ்ண பக்தியில் நல்லா ஈடுபடும் போது நம்மளை சுற்றி உள்ள முக்கியமாக நம்ம ஃபேமிலி மெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அவங்களும் ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. நம்ம கையில் பீட்ஸ் எடுக்கும்போது நம்ம குழந்தைங்கள என்ன பண்ணும், குழந்தைங்க பேர குழந்தைங்க என்னமோ சொல்கிறாங்களே நம்மளும் சொல்லுவோம் அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிடும், இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி நம்மளும் என்னென்னா ஒரு சிறந்த பக்தனா நம்மளும் இருக்கணும், நம்மளும் ஓமையாக மற்றவங்களுக்கு இருக்கணும் அப்படின்றத நம்ம இங்கே லெசனாக எடுத்துக்கிறோம். சரிங்களா? முன்மாதிரியாக வாழ்க்கை வாழ்வதற்கு உதாரணம் காட்டுவதற்காக கிருஷ்ணருக்காக. ஸோ இதை தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? நம்மளை சுற்றி உள்ளவங்களுக்கும் கிருஷ்ண பக்தி நம்ம கொடுக்கணும். அதுக்கு உதாரணமாக நம்ம ஃபஸ்ட்டு கிருஷ்ண பக்தி பண்ணணும். பகவானை ப்ளீஸ் பண்ணுற முறையில் நம்மளோட கிருஷ்ண பக்தின்றது இருக்கணும். நாம் அனைவருமே யாருக்கோ தலைவர்கள் கண்டிப்பாக, இல்லைங்களா? நம்ம வீட்லேயே இப்போ பார்த்தோம்னா ஹஸ்பண்ட் ஒய்ஃபெல்லாம் இருக்காங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு நம்ம தான் வழிகாட்டிகள், இல்லைங்களா? நல்ல பழக்கங்கள், நல்ல பேச்சுவார்த்தை எல்லாமே நம்ம செய்யும்போது அவங்களும் அதை அப்படியே ஃபாலோ பண்ணுவாங்க.
இல்லைங்களா? ஸோ அந்த வகையில எல்லாருமே வந்து யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு தலைவர்களா இருக்கோம். அப்ப அந்த வகையில நம்ம என்ன பண்ணணும், நம்ம ஃபர்ஸ்ட்டு சரியான முறையில நம்ப நடக்கணும். அப்ப நம்மள ஃபாலோ பண்றவங்களும் சரியான முறையில ஃபாலோ பண்ணுவாங்க. 3.22 ஸ்லோகம் மாதாஜி. மோனிஷா மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மோனிஷா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माता जी। ஹரே கிருஷ்ண பிரபுஜி. न मे पतस्ति कर्तव्यं त्रिषु लोकेषु किञ्चन नानवाप्तम् अवाप्तव्यं वर्तयेव च कर्मणि। பிர்த்தாவின் மகனே, உலகங்களிலும் நான் செய்ய வேண்டிய கடமை ஏதும் இல்லை. எனக்கு தேவையோ நான் அடைய வேண்டியதோ ஏதும் இல்லை. இருந்தாலும் நான் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. பிரணாஸ் பிரபுஜி. ஸோ இப்ப பகவானே சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்ப பகவானோட லோகம் எது? கோலோகம் வைகுண்டம். சரிங்களா? அங்க பகவான் இருக்காங்க. ஆனா பகவான் என்ன பண்றாங்க? அவங்களோட எக்ஸ்பான்ஷன் மூலியமா, நிறைய விரிவாக்கங்கள் மூலியமா என்ன பண்றாங்க? வந்து அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க. எடுத்து ராமரா வந்து கிருஷ்ணர் ஸ்வயம் கிருஷ்ணா. சரிங்களா? எல்லாருமா வராங்க. வந்து என்ன பண்றாங்க? லீலைகள்லாம் பண்றாங்க. இல்லைங்களா? எதுக்காக அப்படின்னா நம்மளை வழி நடத்துறதுக்காக. பகவானோட லீலைகள்ல ஒரு ஒரு விஷயமும் நமக்கு லெசன். சரிங்களா? அப்ப மூவலைகளும் அவங்களுக்கு ஏதோ ஒன்று தேவைன்றதுக்காக இங்க வராங்களா? இங்க வந்து ஜட உலகத்துல அவதாரம் எடுத்து தான் அவங்களுக்கு அது இந்த விஷயம் கிடைச்சி சாட்டிஸ்ஃபை ஆகணுன்றதுக்காக வராங்களான்னா இல்லை. இல்லைங்களா? நம்ம ஏற்கனவே பார்த்தோங்க ஆத்மா ராமான்றதை பார்த்தோம். ரெண்டாவது எல்லாருமே போக வேண்டிய உலகம் வைகுண்ட கோலோகம். அங்கே தான் பகவான் வந்துட்டு நம்ம வந்து பகவான் நம்ம இருக்கணும். அப்படி இருக்கும்போது அங்கேருந்து பகவான் வந்து விரிவாக்கம் மூலியமா இங்கே வந்து அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க அப்படின்னும்போது அவங்களுக்கு ஏதாவது இங்கே வந்து தேவைப்படுதா அப்படின்னா இல்லை. இல்லைங்களா? மூவுலகிலும் நான் செய்ய வேண்டிய கடமை எதுவும் இல்லை அப்படின்றத பகவான் சொல்கிறாங்க. எனக்கு தேவையோ நான் அடைய வேண்டியதோ எதுவும் இல்லை. ஜட உலகத்திலேருந்து எனக்கு அடைய வேண்டியதோ தேவையோ எதுவுமே கிடையாது. இருந்தும் நான் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. ஏன்னா இப்ப பகவான் அவதாரமே எடுக்கலன்னு வச்சுக்கோங்க, பகவத்கீதையெல்லாம் உபதேசமே இல்லைன்னு வச்சுக்கோங்க, நமக்கெல்லாம் என்ன பண்ணுவோம்? ரொம்ப கஷ்டம் இல்லைங்களா? இந்த பிறப்பிறப்பு சோழ்ச்சிலேருந்து வெளியில வரதுக்கு நம்மளுக்கெல்லாம் மார்க்கமே கிடையாது. இப்ப எந்த அவதாரமும் இல்லை, உபதேசமே இல்லை, பகவத்கீதை பாகதம்லாம் இல்லை, வேதம் இல்லை. என்ன பண்ணுவோம் நம்மலாம்? ரொம்ப சிரமம் கண்டிப்பா. இல்லைங்களா? அந்த ஒரு நிலையை நினைச்சு பாருங்க. கண்டிப்பா இதோட அருமை என்னன்றது நம்மளுக்கு தெரியும். அப்ப இந்த மாதிரி லீலைகள்லாம் பண்ணி ராமரா வந்து இப்படிதான் ஒரு மனிதன் இருக்கணும், இப்படிதான் ஒரு அரசன் இருக்கணும், எல்லாம் ஒரு சன் இப்படிதான் இருக்கணும் அப்படின்றதெல்லாம் என்ன பண்றாங்க? வாழ்ந்து காமிக்கிறாங்க. ஒரு ஒரு அசைவுலையும் நமக்கு லெசன் கொடுக்குறாங்க. உபதேசம் கொடுத்து நம்மள கைட் பண்றாங்க. அவங்க இப்ப லீலைகள் இப்ப நம்ம கூட இல்லை, அதனால விட்டுட்டு போயிட்டாங்களா? எப்படியாவது போகட்டும்னு இல்லை. என்ன பண்றாங்க? பகவத்கீதை நமக்கு கொடுத்துருக்காங்க அர்ஜுனன் மூலியமா, அவங்க டிவோட்டி மூலியமா. எதுக்காக? நம்ம சரியா நம்ம ஃபாலோ பண்ணி அவங்கள அடையணும் அப்படின்றதுக்காக. இல்லைங்களா? அப்ப இருந்தும் நான் விதிக்கப்பட்ட கடமைகளில் ஈடுபட்டுள்ளேன். பகவான் அப்ப எதுக்காக வந்து அவதாரங்கள்லாம் எடுக்கிறாங்க, உபதேசங்கள்லாம் கொடுக்குறாங்க? நம்ம நன்மைக்காக. இல்லைங்களா? அப்ப அவங்களும் அவங்களோட அந்த டியூட்டி அழகா பண்றாங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நல்லபடியா நம்மளோட டியூட்டியை நம்ம பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். அது எப்படி இருக்கணும் அந்த டியூட்டி அப்படின்னா, உதாரணமா இருக்கணும். நம்ம ஃபேமிலிக்கு, நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு, நம்ம ரிலேட்டிவ்ஸ்க்குலாம் நம்ம ஃபர்ஸ்ட் கிருஷ்ண பக்தியை நல்லா ஃபாலோ பண்ணி அவங்களும் அந்த கிருஷ்ண பக்தியில நல்லபடியா வர்றதுக்கு நம்ம முன்னுதாரணமா இருக்கணும் அப்படின்றத நம்ம லெசனா எடுத்துக்கிறோம். ஆனா இங்க அர்ஜுனனுக்கு என்ன சொல்றாங்க? நீ சத்திரியன், உன்னோட கடமையை நின்னு செய்யணும். அதனால உன்னை ஃபாலோ பண்றவங்களும் அவங்க நல்லபடியா பண்ணுவாங்க. ஜனகரும் அதை தான் பண்ணியிருக்காங்க, நானும் அதை தான் பண்ணியிருக்கேன் அப்படின்றத பகவான் ரொம்ப அழகா உபதேசம் கொடுக்குறாங்கன்றத பார்க்குறோம். இப்போ ஸ்லோகம் 23. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 22 ரங்க வாசிட்டோம். மாதாஜி. யோ, हरे வாசிங்க कृष्ण। மாதாஜி. ஹரே यदि ह्यहं न वर्तेयं जादु कर्मण् यदीन्द्रियः मम वर्तमान वर्तन्ते मनुष्य பார்த்த சர்வசக. ஏனெனில் விதிக்கப்பட்ட கடமைகளை கவனத்துடன் செயலாற்ற நான் எப்பொழுதாவது தவறினால் மனிதரெல்லாம் நிச்சயமாக என் பாதையை பின்பற்றுவர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரி போல். இப்ப விதிக்கப்பட்ட கடமையில் கவனத்துடன் செயலாற்ற நான் எப்பொழுதாவது தவறினால்,
கண்டிப்பா பகவான் வந்து இன்ஃபாலியபிள், நச்சுதான். சரிங்களா? அவங்க வந்து வீழ்ச்சி அடையாதவங்க. ஒருவேளை அப்படி இருந்தா என்ன ஆகும்? மனிதரெல்லாம் நிச்சயமாக என் பாதையை பின்பற்றுவர் அப்படின்றத பகவான் சொல்றாங்க. அப்ப பகவான் வந்து முன்னுதாரணமா இருக்கிறாங்க நமக்கு. அவங்களுக்கு நீங்க ஒண்ணும் கிடையாது, ஒரு தேவையும் இல்லை, இங்க அடைய வேண்டிய விஷயம்ன்றது எதுவும் கிடையாது. ஆனாலும் அவதாரங்கள் எடுக்கிறாங்க, உபதேசங்கள் கொடுக்குறாங்க. எதுக்காக? நம்ம எல்லாம் பயனடையணுன்றதுக்காக இல்லைங்களா? அதுதான். ஸோ அதனால நம்ம வந்து அதை வேல்யூ பண்ணணும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட்டு. அப்ப பகவானின் என்றால் என்ன விளக்கம்? அவருக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் இல்லை. அவருக்கு எதையும் அடைய வேண்டிய ஆசைகள் இல்லை. அவருக்கு எந்த தேவையும் இல்லை. இங்க அவதாரம் எடுக்கிறதுக்கு எந்த ஒரு விஷயமும் இல்லை. கிருஷ்ணர் முற்றிலும் சுதந்திரமானவர். கிருஷ்ணர் விதிக்கப்பட்ட கடமைகளை கடைபிடிக்கிறார். அவங்களுக்கு சுதந்திரம் உண்டு. சரிங்களா? முற்றிலும் சுதந்திரமானவங்க. யாருக்கும் கட்டுண்டு கிடையாது. நம்ம கட்டுண்ட ஆத்மாக்கள். பகவான் அப்படி கிடையாது. ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க? அவங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவங்க அழகா கடைபிடிக்கிறாங்க. அவ எப்பப்போலாம் தேவையோ அதான் நம்ம நெக்ஸ்ட் சாப்டர்ல படிப்போம். தர்மத்தை நிலைநிறுத்துறதுக்காக, துஷ்டர்களை அழிக்கிறதுக்காக, அப்புறம் பக்தர்களை பாதுகாக்கிறதுக்காக அவங்க என்ன பண்றாங்க? அவதாரங்கள் எடுக்கிறாங்கன்றத பார்க்குறோம். அப்ப கடமைகளை அவங்க கடைபிடிக்கிறாங்க. கிருஷ்ணர் முன்மாதிரியாக இருந்து வழி நடத்துகிறார். நம்ம என்ன பண்ணணும்? அவங்களோட ஃபுட் பிரிண்ட்ஸ் அப்படியே ஃபாலோ பண்ணிடணும். சரிங்களா? உபதேசங்களை அப்படியே ஸ்வீகரிச்சுக்கணும் ஆசையா. அதுதான் நம்ம பண்ண வேண்டியது. பகவான் பூர்ணமானவர், நாம் பூர்ணமற்றவர்கள். நம்ம குறைபாடோடு உள்ளவங்க. சரிங்களா? அதனால் பகவானுக்கு கடமைகள் இல்லை, நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகள் உள்ளன அப்படின்றத நம்ம இங்க பார்க்குறோம். விதிக்கப்பட்ட கடமைகள்னா நம்மளோட டியூட்டிஸ். ஆன்மீகத்தில் இப்போ நல்ல முன்னேற்றம் அடையணும் அப்படின்னா கலியுக தர்மமான சாண்டிங் நம்ம பண்ணணும். 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபிள்ஸ் ஃபாலோ பண்ணணும். வைஷ்ணவர்களுக்கெல்லாம் சேவை பண்ணணும். சரிங்களா? அதுக்கப்புறம் பகவத்கீதை பாகவதம்லாம் நல்லா லேர்ன் பண்ணணும். குருவை ஸ்வீகரித்து நம்ம முன்னேற்றம் அடையணும். அதே மாதிரி நம்ம ஃபேமிலிக்கு நம்ம என்னென்ன கடமைகள் செய்யணுமோ அதையும் நம்ம சரிவர பண்ணணும். 3.24 ஸ்லோகம் மாதாஜி. ரஞ்சினி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஓம் வாசிக்கிற மாதாஜி. உத்சேதயுர்இமோ லோகா நா குர்யாம் கர்ம சேதகம் சர்வங் சங்கர்ஸ்ய ச கர்த்தாஸ்யாம் உபஹன்யாம் இமாம் பிரஜாக. நான் விதிக்கப்பட்ட கடமைகளை செய்யாவிடில் இந்த உலகம் எல்லாம் சீரழிந்து விடும். தேவையற்ற ஜனங்கள் தோன்றுவதற்கு காரணமாகி விடுவேன். அதன் மூலம் எல்லா உயிர்வாழிகளின் அமைதியும் அழித்தவனாகி விடுவேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. எவ்வளவு கேரிங் பாருங்க பகவான் இல்லைங்களா? அதுதான் அவங்களுக்கு அது விதிக்கப்பட்ட கடமைகள் செய்யலைன்னா, அதாவது உபதேசங்கள்லாம் இல்லை, அவதாரங்கள்லாம் இல்லைன்னா என்ன ஆகும்? ரொம்ப கஷ்டமான நிலைமை. நம்மளுக்கு வழிகாட்டுதலே இருக்காது. திரும்ப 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 அனர்த்தங்களோட இந்த ஜட உலகத்துல பிறப்பிறப்பு சுழற்சியிலே அப்படியே நம்ம ராட்டன் இதுல இருக்கணும் இல்லைங்களா? அது ரொம்ப ரொம்ப வேதனை தரக்கூடிய விஷயமா இருக்கும் இல்லைங்களா? ஸோ அந்த வகையில இந்த உலகெல்லாம் சீரழிந்து விடும். இப்ப பகவத்கீதையில இருக்கிறனால தான் நம்மளுக்கு தெரியுது. ஓகே, கிருஷ்ணா தான் சுப்ரீம். நான் ஆத்மா, சரீரம் இல்லை, நான் உங்களுக்கு எப்பயும் நித்தியமான சேவகன். அந்த நிலையில நம்மளால சாண்டிங் பண்ணா கிருஷ்ணாவை அடைஞ்சிட முடியும். அதுக்கப்புறம் ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் இவ்வளோலாம் நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? இப்போ இதெல்லாம் தெரியாமலே போயிடும். எப்போ? அவதாரங்களோ இல்லை உபதேசங்களோ இல்லைன்னா இல்லைங்களா? பரம்பரை இல்லைன்னா. ஸோ அதனால இந்த உலகங்கள்லாம் சிறைந்து விடும். தேவையற்ற ஜனங்கள் தோன்றுவதற்கு காரணமாகி விடுவேன். எல்லாமே ரொம்ப இந்த அசுர இயல்பில் உள்ள லிவிங் என்டிட்டிஸாக தான் நம்மளாம் இருப்போம் இல்லைங்களா? அதன் மூலம் எல்லா உயிர்வாழிகளின் அமைதியும் அழித்தவனாகி விடுவேன் அப்படின்றத பகவான் வந்து குறிப்பிடுறாங்க. ஸோ அதனால் எவ்வளோ இம்பார்ட்டன்ட்டுன்றதை நம்ம உணரணும். வேதம், பகவத்கீதை, பகவானுடைய அவதாரங்கள் ஏதோ கதை அப்படின்றது கிடையாது. சரிங்களா? பகவானோட இப்போ நம்ம பிரகலாத் ஸ்டோரி அப்படின்னா கடன்னு சொல்லுவோம். பிரகலாதர் இருக்காங்க, இரண்யகசிபு இருக்காங்க, இந்த விஷயங்கள்லாம் நடந்து அப்படி இல்லை. அதில் என்ன லெசன், நம்ம என்ன ஃபாலோ பண்ணணும், அது மாதிரி ஒன்றையும் கஜேந்திர மோக்ஷமா அதில் என்ன லெசன், அஜாமிலா ஸ்டோரி அதில் என்ன லெசன், ராமாயணத்தில் என்ன லெசன், எல்லாத்துலேயும் சரிங்களா என்ன நமக்கு என்ன பகவான் மெசேஜ் கொடுக்குறாங்க அதை நம்ம தேடணும். தேடி கண்டுபிடிச்சு ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? ஏன் கடமைகளை செய்கிறேன்? ஏதேனும் ஆசை இருக்கிறதா? ஆசை கிருஷ்ணரின் திருப்தி மட்டுமா அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். சரிங்களா? நம்மளோட ஆசை என்னவா இருக்கணும் அப்படின்னா பகவானை திருப்தி பண்ணணும். அதுதான் நம்மளோட ஆசையாக இருக்கணும். அந்த மாதிரியான கடமைகளை நம்ம செய்யணும் அப்படின்றத நமக்கு பார்க்குறோம். கிருஷ்ண பக்தனுக்கு பௌதிக செயல்கள் பற்று கொண்டவனை போல செயல்படுவதாக தோன்றலாம். கண்டிப்பாக. இப்போ நம்மளும் சாப்பிட்றோம், அவங்களும் சாப்பிட்றாங்க. நம்மளும் குக் பண்ணுறோம், அவங்களும் குக் பண்ணுறாங்க இல்லையா? அதை அவங்கன்னா மெட்டீரியல் பீப்புளும் குக் பண்ணுறாங்க, சாப்பிட்றாங்க. நம்மளும் குக் பண்ணுறோம், சாப்பிட்றோம்.
ஆனா நம்ம என்ன பண்றோம், இவங்க வந்து அவங்கள மட்டும் சாட்டிஸ்ஃபை பண்ணிக்கிறாங்க இல்லையா? சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், கிராட்டிடியூட் இல்லாம அந்த உபதேசங்கள்லாம் ஃபாலோ பண்ணாம, ஏன்னா தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சியே பண்ணல இல்லையா? ஆனா நம்ம என்ன பண்றோம், நல்ல நம்ம காய்கறி வாங்குறதுலேருந்து, குக் பண்ணுறதுலேருந்து, ஆஃபர் பண்ணுறதுலேருந்து, நம்ம உணவு எடுத்துக்கிறதுலேருந்து எல்லாம் கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ், விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களாக இருக்குது. அப்போ வித்தியாசம் இருக்குது. வெளியிலேருந்து பார்க்கும்போது நம்மளும் சாப்பிட்றோம், அவங்களும் சாப்பிட்றாங்க. ஆனால் அந்த இன்டென்ஷன் என்ன அப்படின்னா, பகவானை ப்ளீஸ் பண்ணணும், அந்த ஒரு விஷயம் இருக்குது இல்லைங்களா? விஷ்ணுவுக்கு அர்ப்பணிக்கக்கூடிய செயல்கள் பண்ணணும், நம்ம வந்து பந்தப்படக்கூடாது, அந்த இன்டென்ஷன் நம்மக்கிட்ட இருக்குது. ஆனால் அவர்கள் இருவரும் தங்கள் விருப்பங்களின் அடிப்படையில் வேறுபடுத்தப்படுகின்றனர் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். நாம் எதற்காக ஆசைப்படுகிறோமோ அது நம் இலக்கை நிர்ணயிக்கிறது. அப்போ நம்ம என்ன ஆசைப்படணும்? ஆசைன்றது கண்டிப்பாக படணும், பேராசைப்படணும். ஒன்றும் அதில் வந்து நம்ம வந்து குறைய வைக்க வேணாம். 4 ரவுண்ட்ஸ் தான் சொல்கிறீங்களா சாண்டிங்? ஏன் நான் 4 ரவுண்ட்ஸ் தான் பண்ணணும்? நான் 16 பண்ணுறேனே லெவல் 2லேயே அப்படின்னு பண்ணணும். சரிங்களா? அது மாதிரி பகவத்கீதை கிளாஸ், பாகவதம் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணணும், ஆரத்தி எல்லாம் பார்க்கணும் அப்படின்னா அதெல்லாம் பண்ணணும். சரிங்களா? இது மாதிரி முடிஞ்ச வரைக்கும் நம்மளே தேடணும். இன்னும் நான் என்ன பண்ணணும்? கிருஷ்ணா கான்ஷியஸ்னஸ் இன்னும் எனக்கு ரேரான ஹியூமன் லைஃப் கிடைச்சிருக்கு, ரேரான சத்சங் கிடைச்சிருக்கு, பானஃபைட் பரம்பரை, குருவை ஸ்ரீகரிச்சுக்கணும். சரிங்களா? ஸோ இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணால் ஆசை, பேராசை, சரிங்களா, நம்ம நல்லபடியாக படணும். நாம் எதற்காக ஆசைப்படுகிறோமோ அது நம் இலக்கை நிர்ணயிக்கிறது. பகவானை அடையணும், பகவானை ப்ளீஸ் பண்ணணும், அதுதான் நம்மளோட ஆசையாக இருக்கணும். அதுக்கு ஏற்ற முறையில் நம்மளோட செயல்கள் அப்படின்றது இருக்கணும். சரிங்களா? அடுத்து ஹரே கிருஷ்ணா 26 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தங்க மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ந புத்தி பேதம் ஜனயேத் அஞ்ஞானம் கர்ம சங்கினாம் ஜேர்ஷயேத் சவ கர்மாணி வித்வான் யுக்த சமாச்சரன். விதிக்கப்பட்ட கடமைகளின் பலன்களின் பற்று கொண்டுள்ள அறிவற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது, செயலிலிருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. மாறாக பக்தி உணர்வுடன் செயல்படுவதன் மூலம் எல்லாவித செயல்களிலும் கிருஷ்ண உணர்வின் படிப்படியாக முன்னேற்றத்திற்காக அவர்களை ஈடுபடுத்த வேண்டும். ஹரி போல். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த இடத்துல அதனால நம்மலாம் வந்து தயவு செஞ்சு ஆசைப்படக்கூடாது. சரிங்களா? என்ன பண்ணணும் நம்மலாம் கிருஷ்ண பக்தியில? பேராசைப்படணும். சரிங்களா? ஆசைன்றது ரொம்ப கம்மி கிருஷ்ண பக்தியில. அது வந்து அது ரொம்ப பத்தாது. அதனால பேராசைப்பட்டு நம்ம என்ன பண்ணணும், பகவான்கிட்ட அவ்வளோ ஆசையா நம்ம எல்லா விஷயத்தையும் நம்ம பண்ணணும். ஏன்னா அப்படிப்பட்டவங்க பகவான் வந்து அவ்வளோ ஸ்வீட்டு. சரிங்களா? அவ்வளோ பக்த வக்ஷலா அவங்க. அதனால இப்போ வந்து விதிக்கப்பட்ட கடமையில் பலன்கள் பற்றுக்கொண்டுள்ள அறிவற்றவர்களின் மனதை அறிஞர்கள் குழப்பக்கூடாது. இது என்ன அப்படின்னா, சில சமயம் என்ன ஆகும் அப்படின்னா, அந்த இயல்பா அந்த கிருஷ்ண பக்தி அப்படின்றது வராது. சரிங்களா? வராம சிரமத்துல, அதாவது பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடிய செயல்கள், அந்த மாதிரி விஷயங்கள்ல இருப்பாங்க. சரிங்களா? விதிக்கப்பட்ட கடமைகளின் பலன்களில் பற்றுக்கொண்டு ம் நிஷ்காம கர்ம யோகத்துல உள்ள ஈடுபாடோடு இருக்க மாட்டாங்க. அவங்களோட மனதை வந்து நம்ம வந்து குழப்பக்கூடாது. சரிங்களா? செயலிலிருந்து விலகுவதற்கு ஊக்குவிக்க கூடாது. அந்த பலன்லாம் எதிர்பார்க்காம செயல்கள் பண்ணுங்க அப்படின்னு கொஞ்சம் இம்மெச்சூர்டு ஸ்டேஜாக இருக்கிறவங்கள நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா, நம்ம வந்து அந்த மாதிரி குழப்பக்கூடாது. சரிங்களா? மாறாக என்ன பண்ணணும், பக்தி உணர்வுடன் செயல்படுவதன் மூலம் நம்ம பக்தி உணர்வோடு நம்ம செயல் பண்ண அவங்களும் என்ன பண்ணுவாங்க, படிப்படியாக மாற்றத்தை கொண்டு வருவாங்க அவங்கக்கிட்ட. சரிங்களா? எல்லாவித செயல்களிலும் கிருஷ்ண உணர்வின் படிப்படியாக முன்னேற்றத்திற்காக அவர்களை ஈடுபடுத்த வேண்டும் அப்படின்றத நம்ம இங்கே தெரிஞ்சுக்கிறோம். சரிங்களா? அறிஞர்கள் அறியாமையில் உள்ளவர்களை எப்படி நடத்துகின்றனர், அவர்கள் தொடர்ந்து செயல்படலாம், அவர்களை கிருஷ்ண உணர்வில் செயல்களில் ஈடுபடுத்த வேண்டும். இதை தான் நம்ம பண்ணணும். சரிங்களா? நம்மளாம் கிருஷ்ண உணர்வில் இப்போ இருக்கோம், நம்மளை சுற்றி உள்ளவங்களையும் நம்ம என்ன பண்ணணும், கிருஷ்ண உணர்வில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஈடுபடுத்தணும். இதுதான் நம்ம வந்து ஒரு ஆத்மாவுக்கு செய்கிற ஒரு உயர்ந்த விஷயம். சரிங்களா? அடுத்தது 3.27 ஸ்லோகம் மாதாஜி. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி வாசிச்சு கொடுங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணமூர்த்தி பிரபுஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகிருத்தேன கிரியமானானி குணை கர்மாணி சர்வசஹ அகங்கார விமூடாத்மா கர்த்தாஹம் இதி மன்யதே
அகங்காரத்தினால் பாதிக்கப்பட்டு மயங்கிய ஆத்மா பௌதிக குணங்களின் முக்குணங்களால் நடைபெறும் செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கிறான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண பிரபுஜி, ஹரி போல் பிரபுஜி, ஹரே ஹரே கிருஷ்ண. கிருஷ்ண மாதாஜி. ஸோ இப்போ இந்த அகங்காரத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அகங்காரம்ன்றது நான் எனது, சரிங்களா? அந்த எண்ணத்துல இருக்கிறது ஃபால்ஸ் ஈகோன்னு சொல்லுவாங்க. அதுல தனிப்பட்ட ஆத்மா எப்படி இருப்பாங்க அப்படின்னா, எல்லாத்துக்கும் நான் தான் காரணன்ற முறையில் இருப்பாங்க. நாம நல்லா பார்க்க முடியும் இல்லைங்களா? ஏதாவது ஒரு விஷயம் நடந்தாலும் நான் தான் அது காரணம், என்னால் தான் அது நடந்தது, அந்த மாதிரி இருப்பாங்க, சரிங்களா? ஆனா அப்படி நடந்தது அப்படின்னா இல்ல, பௌதிக இயற்கையின் குணங்களால் தான் எந்த ஒரு செயலும் நடக்குது அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். பௌதிக இயற்கையின் முக்குணங்களால், ம் 3 குணங்கள், சாத்விகுணம், ராஜசகுணம், தாமசகுணம், அதனால நடக்கக்கூடிய செயல்களுக்கு தன்னையே கர்த்தா என்று எண்ணிக்கொள்கின்றான் அப்படின்றத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். கர்த்தான்னா நான் தான் காரணம், எந்த ஒரு செயலுக்கும் நான் தான் காரணம் அப்படின்ற முறையில் யார் இருப்பாங்க? ஃபால்ஸ் ஈகோவில் உள்ளவங்க இருப்பாங்க, சரிங்களா? நான் எனது அப்படின்ற அகங்காரத்தில் இருக்காங்க இல்லையா, அவங்க அப்படி இருப்பாங்க. தன்னையே கர்த்தா என்று நினைத்து கொள்வான் அப்படின்றத பார்க்குறோம். லௌகீக செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு நிறைய இந்த பௌதிகமான விஷயங்களில் ஈடுபடுவாங்க, சரிங்களா? இந்த பௌதிகமான விஷயம்னும் போதே அதுக்கு வந்து ஒரு எக்ஸாம்பிள் ஒன்று சொல்லுவாங்க, என்னென்னா டாங்கி லைஃப்னு சொல்லுவாங்க, சரிங்களா? நம்ம என்னென்னா இந்த ஜட உலகத்தில் எந்தெந்த விஷயத்தெல்லாம் நம்ம அடையணும்னு போராடி, சரிங்களா, நிறைய சொத்து, நிறைய பேரு புகழ் அப்படி இப்படின்னு எதேதோ ஆசைப்பட்டு நம்ம ஓடுவோம். ஆனால் எதுவுமே நிரந்தரம் இல்லை, அது நமக்கே நல்லா தெரியும் இல்லைங்களா? அது எப்படின்னா கடைசியில் அதை நம்ம விட்டுட்டு தான் போக போகிறோம். இறக்கும் நேரத்தில் எதையுமே நம்ம எடுத்துகிட்டு போக முடியாது, சரிங்களா? அதனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மாதிரி இந்த டாங்கி வந்து என்ன பண்ணும், பொதி சுமந்து போகும். அந்த பொதியெல்லாம் அதோட தானே இல்லை இல்லைங்களா? அதோட சுமையா அது அது சம்மந்தப்பட்டதானே இல்லை, ஆனால் அது சுமந்து கஷ்டப்பட்டு இருக்கும் வாழ்க்கையில். அது மாதிரி தான் நம்மளோடது எதுவுமே கிடையாது, ஆனால் நான் எனது அப்படின்ற அகங்காரத்தில் நம்ம என்ன பண்ணுவோம், எல்லா விஷயத்தையும் நம்ம செய்வோம். கடைசியில் அது எதுவுமே இல்லாமல் நம்ம விலகி போயிடுவோம் இல்லைங்களா? அதுதான். அப்போ லௌகீக செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு இருப்பாங்க. மிகுந்த பற்றுதல் உடையவனாகின்றான் அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஒரு ஸ்டோரி கூட ஒன்று சொல்லுவாங்க, சரிங்களா? ஒரு உபன்யாசகர் வந்து ஒரு ஊருக்கு போவாங்க, சரிங்களா? அந்த ஊருக்கு போகிற வழியில் பார்த்தா அந்த மயானம், அந்த இது இருக்கும், அந்த இது இறந்தவங்களாம் வரி பண்ணுவாங்கள்ல, அந்த இடம் இருக்கும். அதை கிராஸ் பண்ணி போகும்போது பார்ப்பாங்க, இவங்க வந்து 3 வருஷம் வாழ்ந்திருக்காங்க, இவங்க வந்து 2 வருஷம் வாழ்ந்திருக்காங்க, இவங்க 1 வருஷம் வாழ்ந்திருக்காங்க, இவங்க 5 வருஷம் வாழ்ந்திருக்காங்க, இவங்க 6 மாதம் தான் வாழ்ந்திருக்காங்கன்றது தான் இருக்கும் நிறைய அந்த இதில், சமாதியில். இதை பார்த்த உடனே இந்த உபன்யாசகருக்கு கொஞ்சம் கஷ்டம், பயம் வந்துடும், சரிங்களா? அப்படின்னா இந்த ஊரில் யாருமே ஒரு 10 வருஷம் 15 வருஷம்லாம் வாழ்ந்தவங்களாவே இல்லையா? எல்லாருமே வந்து ரொம்ப ஆயுள் கம்மியானவங்களா? அப்போனா ரொம்ப ஒரு இன்ஆஸ்பிஷியஸான ஒரு இடமா இருக்கும் போல இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு பயந்து அந்த ஊருக்குள்ளார அவங்க வந்து போவாங்க, சரிங்களா? உடனே நம்ம இந்த ஊரை விட்டு போயிடணும் வேலையை முடிச்சுட்டு அப்படின்ற மாதிரி எண்ணத்தில். அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக இது மனசில் அவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும், என்னடா இப்படி வந்து 6 மாதம், 1 வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் இப்படிலாம் தானே வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி. அப்புறம் பொதுவாக இப்போ அந்த மெதுவாக அந்த ஊர் தலைவர்கிட்ட கேட்பாங்களாம், ஏங்க உங்கள் ஊரில் வந்து நீண்ட ஆயுளோடலாம் யாரும் வாழலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்களாம். அப்போ தான் அந்த ஊருக்கு இது அந்த தலைவர் சொல்லுவாங்களாம், இல்லை இல்லைங்க, அந்த கணக்கு என்ன அப்படின்னா, அவங்க வந்து எவ்வளோ காலம் பக்தி பண்ணாங்களோ அதை மட்டும்தான் நாங்கள் கணக்கு எடுத்துக்கிறோம். எல்லாருமே வந்து நல்ல நீண்ட ஆயுளோட வாழ்ந்தவங்கள தான் மேக்ஸிமம் இருப்பாங்க. ஆனால் அவங்க பக்தி பண்ணதை மட்டும்தான் கணக்கு நாங்கள் பண்ணி இவ்வளோ காலம் 6 மாதம், 1 வருஷம், 1.5 வருஷம், 2 வருஷம் அதுதான் மென்ஷன் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. எதனாலனா அது மட்டும்தான் வேலிடு நமக்கு. நம்ம ஒன்ஸ் சரீரத்தை விட்டுட்டு விஷ்ணு தூதர்கள் வரணும், அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ்ந்திருக்கணும், விஷ்ணுவர் கற்பணிக்கக்கூடிய செயல்களை செஞ்சு. அப்படி இல்லை அப்படின்னா யம தூதர்கள் வருவாங்க இல்லையா? அப்போ என்ன நடக்கும்னா பார்ப்பாங்க, இதான் பார்ப்பாங்க, என்ன கர்மா பண்ணியிருக்கோம், அதில் பயஸ் ஆக்டிவிட்டிஸ் என்ன, இம்பயஸ் ஆக்டிவிட்டிஸ் என்ன, பக்தி எவ்வளவு, இதான் பார்ப்பாங்க. அப்போ நம்ம என்ன பண்ணணும், ட்ராவல் பண்ணுறோம் அப்படின்னா என்ன எடுத்துகிட்டு போகுமோ அதை தான் நம்ம எடுத்து வைக்கணும் இல்லையா? நம்ம ஊருக்கு போகிறோன்னா என்ன பண்ணுவோம், என்ன கொண்டு போகணுமோ அதை தான் எடுத்து வைப்போம். கொண்டு போகாத விஷயத்தெல்லாம் நம்ம யோசிச்சு அதில் ஈடுபடுவோம்னா மாட்டோம், இயல்பாக பண்ண மாட்டோம் இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்ம வந்து இறக்கும் நேரம்ன்றது எல்லாருக்குமே உண்டு. அப்போ என்ன எடுத்துகிட்டு போக முடியுமோ அதை தான் நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும். அதில் வந்து பயஸ் இம்பயஸ் ஆக்டிவிட்டீஸ் நம்மளை என்ன பண்ணோம், மறுபடியும் இந்த பிறப்பு சூழல் தான் வச்சுருக்கோம். அப்போ எது தான் நம்மளை வந்துட்டு
மகான் லோகத்துக்கு கொண்டு போகும் அப்படின்னா பக்தி மட்டும்தான். அப்போ அதை தான் நம்ம ஃபோக்கஸில் வச்சு பக்தி தான் நம்ம நல்லபடியாக பூர்ணமாக பண்ணணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அதுக்கான செயல்கள் தான் நம்ம பண்ணணும். சரிங்களா? அதை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணிடக்கூடாது, அகங்காரத்தில் நான் எனது அப்படின்னு சொல்லி நிரந்தரமில்லாத வாழ்க்கையை ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வாழ்ந்துடக்கூடாது. சரிங்களா? இந்த புரிதல் நம்மக்கிட்ட எப்பயும் இருக்கணும். நமக்கு செஞ்சுக்கிற நல்லது. கண்களுக்கு புலப்படாத விலங்குகளால் நான் கட்டப்பட்டுள்ளேன். கண்டிப்பாக ஃபேமிலி, அந்த சென்ஸ் கிராட்டிஃபிகேஷன், சரிங்களா, வெல்த்து, இதெல்லாம் இப்போ கேஜெட்ஸு, சரிங்களா, என்பதை கூட நான் அறியவில்லை. நான் இதெல்லாம் கட்டுண்டு இருக்கின்றது கூட உணரவே இல்லை நம்ம. அதனால தான் இது வந்து மாய உலகம், மெட்டீரியல் வேர்ல்டு. சரிங்களா? ஏன்னா நம்ம கட்டுண்ட ஆத்மான்றதை நம்ம உணராம இவங்க என்ன நினைப்பாங்க, நான் ரொம்ப சந்தோஷமா என்ஜாய் பண்ணி சாப்பிட்டுட்டு இருக்கேன். இவங்க வந்து கேஜெட்ஸ்லாம் ரொம்ப நல்லபடியாக என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்கேன். ஃபேமிலியோட ரொம்ப ஹாப்பியாக நான் சந்தோஷமா இருக்கேன். பணம் நிறைய சேர்த்து வச்சிருக்கேன் வாழ்க்கையில் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க, கஷ்டமே இல்லை 7 தலைமுறைக்கு அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில் இருப்பாங்க எல்லாருமே. அது வந்து கட்டப்பட்டு இருக்காங்க, பகவான் லோகத்தை அடைய முடியாமல் இங்கே பிறப்பிறப்பு கட்டப்பட்டு இருக்காங்கன்றது கூட புரிஞ்சுக்கிறது இல்லை. அதான் மாயா சக்தி அப்படின்றது. சரிங்களா? கண்களுக்கு புலப்படாத விலங்குகளால் நான் கட்டப்பட்டுள்ளேன் என்பதை கூட நான் அறியவில்லை என்றால் எவ்வாறு நான் என்னை அக்கட்டிலிருந்து விடுவித்துக் கொள்வேன்? ப்ராப்ளம் என்னன்றது நம்மளுக்கு தெரியணும்ல, இல்லையா? இப்போ நமக்கு தெரிஞ்சிருச்சு இந்த கட்டை எப்படி அவிழ்க்கணும்னு. சரிங்களா? பக்தி, விஷ்ணுவிற்காக அர்ப்பணிக்கக்கூடிய செயல்களை நம்ம செய்யணும். அப்போ நம்ம என்ன இந்த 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 விலங்கோட சாவி நம்மக்கிட்ட இருக்கு. நம்ம என்ன பண்ணணும்? கண்டிப்பாக விலங்குலேருந்து வெளியில் வந்துடணும். அதானே நம்ம பண்ணுவோம். கை ரொம்ப கட்டப்பட்டிருக்குன்னா முடிச்சு எப்படியாவது அவுட்கணும் தான் நம்ம ட்ரை பண்ணுவோம். அதுதான் நம்மளுக்கு இப்போ தெரிஞ்சு போச்சு. சரிங்களா? ஸோ நம்ம அதை நம்ம வாழ்க்கையில் பயன்படுத்தணும். பிரகிருதி கிரியமானானி, நாம் அனைவரும் இயற்கையினால் கட்டுப்பட்டுள்ளோம். நம்ம எல்லாருமே இயற்கையில் பந்தப்படுத்திருக்கோம், கட்டுப்பட்டிருக்கோம். கண்டிஷன் சோல். சரிங்களா? அடுத்தது வந்து 28 ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தத்வவித்து மகாபாகோ குணகர்மா விபாக யோகக குணகுணேஷு வர்த்தந்த இதி மத்வா ந சஞ்சயதே. பலம் பொருந்திய புயங்களை உடையவனே, பக்தியில் செயல்படுதல் மற்றும் பலனை நோக்கி செயல்படுதல் இவற்றின் வேறுபாட்டை நன்கு அறிந்திருப்பதால் பூரண உண்மையின் ஞானமுடையவன் புலன்களின் புலனுணர்ச்சிகளிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸோ இப்போ பக்தியில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிடும். நம்மளாம் பகவத்கீதை படிக்கணும், நம்மளாம் தெரியும் இது காஷன், எது மெட்டீரியல் உலகம், அங்கே நம்ம ரொம்ப ஈடுபடக்கூடாது. பர்த் டெத் லைஃப் சைக்கிள் இருக்கும், பக்தியில் நம்ம பூர்ணமாக இருக்கணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியுது இல்லைங்களா? ஸோ பலம் பொருந்திய புயங்களுடையவனே, பக்தியில் செயல்படுவதால் மற்றும் பலனை நோக்கி செயல்படுவதால் இவற்றின் வேறுபாட்டை நன்கு அறிந்திருப்பதால் பூர்ண உண்மையின் ஞானமுடையவன். நம்ம இதுக்கே ரொம்ப கிராட்டிடியூடோட இருக்கணும் பகவான்கிட்ட. ஏன்னா இவ்வளோ சோல்ஸில் நம்மள செலக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள் பகவத்கீதை லேர்ன் பண்ணுறதுக்கு, இல்லைங்களா? இது லெவல் 2 தான். லெவல் 5ல் இன்னும் நல்ல நம்மளுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் வரும். லெவல் 6ல் இன்னும் நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வரும். சரிங்களா? ஸோ அதனால் நம்மளை தேர்ந்தெடுத்திருக்காங்களே, நம்ம ரொம்ப ஹாப்பியாக இருக்கணும், கிராட்டிடியூடோடு இருக்கணும். நம்ம இன்னும் நிறைய சோல்ஸ் நம்மளும் கொண்டு வரணும். சரிங்களா? புலன்களும் புலனுணர்ச்சியிலும் தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதில்லை. அப்போ யார் பூர்ண ஞானமோடு இருக்காங்களோ அவங்க இந்த புலனின்ப விஷயங்களில் தன்னை ஈடுபடுத்திக்க மாட்டாங்கன்றதை நம்ம பார்க்குறோம். அடுத்து 29 ஸ்லோகம் மாதாஜி. தனலட்சுமி மாதாஜி வாசிச்சு கொடுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பிரகிருதேர் குண சம்மூடா சஞ்சந்தே குண கர்மசு தான் அக்ருதஸ்ன விதோமந்தான் கிருஷ்ண பின்ன விசாலயேத். ஜட இயற்கையின் குணங்களால் மதிமயங்கிய அறிவற்றோர் லௌகிக செயல்களில் முழுமையாக ஈடுபட்டு பற்றுடையவராக ஆகின்றனர். குறைவான அறிவுடன் செய்யப்படுவதால் இத்தகைய கடமைகள் கீழ்த்தரமானவை என்ற போதிலும் அறிவுடையோர் அவர்களை நிலை பெறச் செய்யக்கூடாது. ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஜட இயற்கையின் குணங்களால் மதிமயங்கிய அறிவற்றோர் பௌதிக செயலில் முழுமையாக ஈடுபட்டு பற்றுடையோர் ஆகின்றனர். கண்டிப்பா. சரிங்களா? யாருக்கிட்ட நாலேஜ் இல்லையோ அவங்க இந்த ஜட உலகமே பிரதானம்னு இருப்பாங்க, நான் எனதுன்னு. குறைவான அறிவுடன் செயல்படுவதால் இத்தகைய கடமைகள் கீழ்த்தரமானவை என்ற போதிலும் இதெல்லாம் வந்து தாழ்ந்த சுவை உள்ளது. சரிங்களா? ஜட உலகத்தில் நம்ம என்னெல்லாம் அனுபவிக்கிறோமோ அதெல்லாம் தாழ்ந்த சுவை. கண்டிப்பாக தெய்வீகமான நிலையில் பகவானுக்கு செய்யக்கூடிய அந்த நிலையில் இல்லாத செயல்கள் தான் அதெல்லாம். சரிங்களா? அப்போ அறிவுடையோர் அவர்களை
நிலை பெற செய்யக்கூடாது. உடனே வந்து அவங்கள வந்து நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி அப்படிலாம் இல்லை. ஏன்னா கிருஷ்ண பக்தின்றது ரியலைஸ் பண்ணி வரணும். சரிங்களா? ஏன்னா அது வந்து தூய்மையான அன்பு. அதனால அதை வந்து நம்ம வந்து ஃபோர்ஸ் பண்ணி இல்லாமல் ரியலைஸ் பண்ணணும். கிருஷ்ணா எவ்வளோ உயர்ந்தவங்க, நம்ம ஆத்மா, அவங்கள நம்ம எவ்வளோ அழகாக பக்தி பண்ணணும். அதை ரியலைஸ் பண்ணும்போது அதில் நம்ம வீழ்ச்சி அடைய மாட்டோம். அதை வந்து அன்கண்டிஷ்னலாக நம்ம வந்து இன்னும் நல்ல நல்ல பண்ணணுன்ற அந்த எண்ணத்தில் நம்ம பண்ணுவோம். சரிங்களா? ஸோ அதனால நம்ம வந்து நிலை பெற செய்யக்கூடாது அப்படின்றத நம்ம இங்கே பார்க்குறோம். ஸோ அந்த வகையில் உட்பார்வை என்னன்றதை நம்ம பார்த்துருவோம். அறியாமை, தன்னை உணர்ந்தவர்கள். யாரெல்லாம் பௌதிகமே பிரதானம்னு இருக்காங்களோ அவங்களோட நிலை. அதே வந்து தன்னை உணர்ந்த ஆத்ம நிலையில பகவானோட பக்தர்கள். சரிங்களா? இது வந்து நான் டிவோட்டிஸ், இது வந்து டிவோட்டிஸ் எப்படி இருக்காங்க அப்படின்றத நம்ம பார்க்குறோம். ஆசை அவங்களுக்கு எப்படி இருக்கும்? நான் டிவோட்டிஸ்க்குன்னா சுய புலனுணர்ச்சிக்காக தன்னை சந்தோஷமா வச்சுக்கணும், வாழ்க்கை என்ஜாய் பண்றதுக்கு தான் அப்படின்னு இருப்பாங்க. பகவத்கீதை கிளாஸ்க்கு வாங்க, நோ அப்படின்னு தெளிவா சொல்லுவாங்க. சரிங்களா? அப்போ அது வந்து அறியாமையோட உச்சக்கட்டம். அதே வந்து பக்தர்கள் எப்படி இருப்பாங்கன்னா, எந்த ஒரு நிலையிலையும் எந்த ஒரு செயலையும் கிருஷ்ணனை நான் திருப்தி பண்ணணும், அந்த ஒரு நிலையில அவங்க இருப்பாங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் நான் தான் கர்த்தான்னு இருப்பாங்க. ஏதாவது ஒன்று அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா இதுக்கு காரணம் நான் தான் அப்படின்னு ரொம்ப பெருமையா சொல்லிப்பாங்க. தனது ஜட வாழ்க்கை பகவானின் உயர் ஆட்சிக்குட்பட்டது. எது ஒன்று நடந்தாலும் நான் கிருஷ்ணாவோட டிவோட்டி, கிருஷ்ணரோட அனுகிரகத்தில் நான் இதை அடைஞ்சேன். அதை நம்ம 7th சாப்டர்ல பார்ப்போம். பகவான் வந்து மனிதர்கள் நான் திறமையா இருக்கேன்னு சொல்லுவாங்க. ஸோ நம்ம அச்சீவ் பண்ணோன்னா நம்ம திறமையால் தான் நம்ம அச்சீவ் பண்ணுவோம். அந்த வகையில் டிவோட்டிஸோட அண்டர்ஸ்டாண்டிங் கரெக்டாக இருக்கும். ஏன்னா மனிதர்களில் திறமையாக நான் இருக்கேன்னு சொல்லும்போது அந்த திறமை பகவான்னும் போது நம்ம இப்போ எதை அச்சீவ் பண்ணாலும் பகவானால தானே நம்ம அச்சீவ் பண்ணியிருக்கோம், இல்லைங்களா? ஸோ அப்போ எது அச்சீவ் பண்ணாலும் பகவானோட அனுகிரகத்தில் நான் அதை செஞ்சேன் அப்படின்னு அந்த ஒரு புரிதல் வந்து டிவோட்டிஸ்ட் இருக்கும். ஆனால் நான் டிவோட்டிஸ் வந்து நான் தான் செஞ்சேன் அப்படின்றதுல அந்த ஃபால்ஸ் இவங்க இருப்பாங்க. சுய திருப்திக்காக அவங்க வந்து வாழ்வாங்க. ஆனால் பகவானை திருப்தி பண்ணுறதுக்காக இவங்க இருப்பாங்க. மிகுந்த பற்றுடையவராகி எப்போதும் கவலை உடையவர்களாக கிருஷ்ணரை மறந்து விடுதல். நிறைய இந்த பௌதிக விஷயத்தில் பற்றுதலோடு இருந்து அதில் வந்து எப்பயும் 1-2 விஷயம் இருக்கும். பௌதிக ஆசைகள் இருந்துன்னா அது கூட 2 கண்டிப்பாக பை ப்ராடக்ட் வந்துடும். ஒன்று வந்து ஹேங்கரிங், கிடைக்கணும் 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 கிடைக்கணும், எப்படி கிடைக்கும் எப்படி கிடைக்கும்னு அந்த வேதனை இருந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் லேமெண்டேஷன், கிடைக்கலன்னா வருத்தம். சரிங்களா? ஐயோ கிடைக்காம போச்சே அப்படின்னு வருத்தம். இது 2ம் ஆசை இருந்ததுன்னா கூட இது 2ம் கண்டிப்பாக நிச்சயம் இருக்கும். அதே மாதிரி ஒரு ஆசை அடைஞ்சதுக்கப்புறம் அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்குமானா கிடையாது. அந்த அடைஞ்ச ஆசை அனுபவிக்கிறதுக்குள்ள இன்னொரு ஆசை, அதுக்கு மறுபடியும் எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும் எப்போ கிடைக்கும், அது கிடைக்கலன்னா ஐயோ கிடைக்காம போச்சு என்ன பண்ணுறது அப்படின்ற இந்த மாதிரியான எப்பயும் வந்து ஏக்கம் கவலை இதெல்லாம் உடையவங்களா இருப்பாங்க. கிருஷ்ணரை கம்ப்ளீட்டாக மறந்துருப்பாங்க. ஆன்சைட்டியோடு இருப்பாங்க. போர்க்களமாக இருக்கும், போராட்டமாக இருக்கும். சரிங்களா? ஆனால் தொந்தரவு இல்லாமல் எல்லாவற்றையும் கிருஷ்ணனுடைய சக்தியாக கருதுதல். எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் பகவானோட அனுகிரகத்தில் நடந்தது அப்படின்றதுல கண்டிப்பாக இது ஒரு விஷயம். அது வந்து ரிவர்சலாக இருந்தால் கூட வாழ்க்கையில் பக்தர்கள் வந்து அதுலேயும் பகவான் எனக்கு ஏதோ நன்மை செஞ்சுருக்காங்க அப்படின்றத இன்னும் பகவான் கிட்ட கொண்டு போகிறதுக்கான விஷயமா இருக்கும் அப்படின்றத அவங்க வந்து புரிஞ்சிருப்பாங்க. சரிங்களா? ஃபார் எக்ஸாம்பிள் இதுவும் நிறைய தடவை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பாட்டி ஒருத்தவங்க இருப்பாங்க, வயசானவங்க. நாரதரும் பகவான் இல்லை அர்ஜுனனும் பகவானும் அவங்கள போய் பார்க்க போவாங்க. அந்த பாட்டிக்கிட்ட ஒரே ஒரு பசு இருக்கும். சரிங்களா? அந்த வயசானவங்க கிட்ட பகவான் போவாங்க. அவங்க வந்து பகவானோட சிறந்த பக்தராக இருப்பாங்க. உடனே ரொம்ப ஹாப்பியாக அவங்களுக்கு வந்து சேவையெல்லாம் பண்ணுவாங்க பகவானை பார்த்த உடனே. அப்புறம் பகவான் அவங்க வீட்டிலேருந்து வந்த உடனே அந்த பசுவும் இறந்து போயிடும். அப்போ அர்ஜுனன் கேட்பாங்க, அந்த அவங்கக்கிட்ட இருந்ததே அந்த ஒரு பசு, அதையும் ஏன் கிருஷ்ணா எடுத்துட்ட அப்படின்னு, இதுதான் உன்னோட மேர்சியா அனுகிரகமா அப்படின்னா, இல்லை அது ஒன்று தான் இந்த உலகத்தில் அவங்கள வாழறதுக்கு பிடிமானமாக இருந்தது, இப்போ அதுவுமே இல்லை, அவங்க எங்கிட்ட ஈஸியாக வந்துடுவாங்க அப்படின்னு. அதனால் பக்தர்கள்கிட்டேருந்து பகவான் வந்து ஏதோ ஒரு விஷயத்தை எடுக்கிறாங்க, கஷ்டத்தை கொடுக்குறாங்கன்னா இன்னும் பகவான் கிட்ட அவங்கள கூப்பிட்டுக்கிறாங்கன்றது அர்த்தம். சரிங்களா? அதை புரிஞ்சிருப்பாங்க. சரிங்களா? அது பிரபுபாதர் லைஃப்லேயே நம்ம நல்லா பார்க்கலாம். சரிங்களா? அவங்களோட ஃபேமிலியில் இது வந்துச்சு, டிஸ்டன்ஸ் வந்துச்சு, அதுக்கப்புறம் பிஸ்னஸ் ரொம்ப லாஸாக போயிடுச்சு. சரிங்களா? கவர்மெண்ட் சப்போர்ட் இல்லை, இப்படிலாம் இருந்து எல்லாமே அவங்ககிட்டேருந்து விலகுச்சு. ஆனால் ஒன்று மட்டும் அவங்க ரொம்ப தீவிரமாக இருந்தாங்க, பக்தி. அதனால தான் அவங்க என்ன பண்ண முடிஞ்சது, உலகம் ஃபுல்லாக போய் பக்தியை அவங்க பரப்ப முடிஞ்சுது. சரிங்களா? ஸோ அதனால் ஒரு விஷயம் நம்மக்கிட்டேருந்து போகுதுன்னா டிவோட்டிஸ் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ரிவர்சல் கஷ்டங்கள் வாழ்க்கையில் இருந்துச்சுன்னா பகவான்கிட்ட நம்மளும் இன்னும் அது வந்து பகவானோட மேர்சி அவங்க நினைப்பாங்க. சரிங்களா? அறியாமையில் உள்ளவர்களை தொந்தரவு செய்யாமல் கிருஷ்ணனின் சேவையில் ஈடுபடுத்த ஊக்குவித்தல் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். யாரெல்லாம் இந்த மாதிரி நான் டிவோட்டிஸாக இருக்காங்களோ அவங்க என்ன பண்ணுவாங்க, கிருஷ்ண பக்தர்கள் நான் பக்தி பண்ண நான் போனால் போதும் அப்படின்னு நினைக்க மாட்டாங்க.
பிரபுபாதா இப்ப அப்படிதான் பண்ணாங்களா? இல்ல. என்ன பண்ணாங்க? அவங்க பக்தி பண்ணாங்க. எல்லாரையும் பக்தி பண்ண வச்சாங்க. அவங்க எம்பவர்ட் ஆச்சாரியா. இப்ப நம்ம அவங்கள ஃபாலோ பண்றோம். நம்ம என்ன பண்ணணும்? நான் மட்டும் பக்தி பண்ணி பர்த்டே லைஃப் சைக்கிள கடந்தா போதும் அப்படின்னு இருக்கோம்னா கிடையாது. நம்மளும் பண்ணணும். நம்மள சுத்தி உள்ளவங்களையும் நம்ம கொண்டு வரணும். அந்த கிருஷ்ண சேவையில எல்லாரையும் ஈடுபடுத்துவாங்க, ஊக்குவிப்பாங்க அப்படின்றத பார்க்குறோம். யாரு? டிவோட்டீஸ். சரிங்களா? ஸோ அதான் டிவோட்டீஸ்க்கும் நான் டிவோட்டீஸ்க்கும் உள்ள வித்தியாசமா நம்ம பார்க்குறோம். சரிங்களா? நான் டிவோட்டீஸ் வந்து அறியாமையில இருப்பாங்க. டிவோட்டீஸ் வந்து செல்ஃப் ரியலைசேஷன்ல இருப்பாங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். ஒருவரை செயல்களை நிறுத்தி செயற்கையாக துறவு மேற்கொள்ள தூண்டக்கூடாது. கண்டிப்பா. சரிங்களா? ஆர்டிஃபிஷியலா பண்ணக்கூடாது. மாறாக எல்லா செயலின் பலன்களையும் கிருஷ்ணரின் சேவையில் எவ்வாறு ஈடுபடுத்துவது என்பதை நடைமுறையில் வாழ்ந்து காட்ட வேண்டும். நம்ம ஃபர்ஸ்ட் பக்தி நல்லா பண்ணணும். நம்மளை சுற்றி உள்ளவங்களையும் பக்தி மார்க்கத்தில் கொண்டு வரணுமே தவிர ஃபோர்ஸ் பண்ணி ஆர்டிஃபிஷியலாக செய்யக்கூடாது. அது நீடிச்சு நிற்காது. அதுக்காக தான். சரிங்களா? அடுத்து நம்ம வந்து 30th ஸ்லோகம் நம்ம மண்டே நம்ம பார்ப்போம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்சா கல்பத்ருபஸ்ய கிருபா சிந்து பய வச்ச பதிதானம் பாவனை வைஷ்ணவ நம அனந்த கோடி வசந்த கிருஷ்ண ஸ்ரீல பிரபாத் கிஜே. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். ஹரே யாருக்கு கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி.